ஹரே கிருஷ்ணா மாதாஜி. இது வருது ஆடியோ, இது வீடியோ ஆடியோ எல்லாம் வருதா? கரெக்டா? வருது மாதாஜி. கேக்குது மாதாஜி, தெரியுது. ஹரே கிருஷ்ணா. இஸ்கான் மங்களூர் சார்பாக உங்களை எல்லோரையும் புதன்கிழமை L2 வகுப்பிற்கு அன்போடு வரவேற்கிறேன். கிளாஸ் ஆரம்பிக்கிறதுக்கு வந்து இது இஸ்கான் மங்களூர்ல இருக்கிற ராதா கோவிந்தர் டெம்பிள்ல இருக்கிற டேட்டி. நமோ விஷ்ணுபதாய கிருஷ்ணப்ரேஷ்டாய பூதலே ஸ்ரீமதே பக்தி வேதாந்த स्वामिनीति नामिने नमस्ते सरस्वती देवे गौरवाणी प्रचारिणे निर्विशेष शून्यवादी पाश्चात्य देशतारिणे. जय श्री कृष्णा चैतन्य प्रभु नित्यानंदा श्री अद्वैत गदाधारा श्री वासादि गौर भक्त वृंदा. हरे कृष्णा कृष्ण कृष्णा हरे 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 राम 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 हरे हरे. எஸ் ஜெயஸ்ரீ மாதாஜி பிரணத்தி பண்ணுங்க, நீங்க படுங்க. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா ஜெயஸ்ரீ மாதாஜி. நான் படிக்கிறேன் மாதாஜி பாதி. இல்ல அவங்க இல்லையா? அவங்க ஜெயஸ்ரீ மாதாஜி இருக்காங்க, இன்னும் ஸ்பீக்கர் ஆன் பண்ணல. சரி பரவாயில்ல. விஜயலட்சுமி மாதாஜிக்கு ஃபர்ஸ்ட் ஸ்டார்ட் பண்ணிட்டு நீங்க பின்னாடி பண்ணுங்க ப்ளீஸ். हरे कृष्ण माताजी. ओम விஜயலட்சுமி नमो மாதாஜி. भगवते वासुदेवाय. ओम नमो भगवते वासुदेवाय. ओम नमो भगवते वासुदेवाय. ओम अज्ञानतिमिरान्धस्य ज्ञानाञ्जनशलाकया चक्षुरुन्मीलितं येन तस्मै श्रीगुरवे नमः. श्रीचैतन्यमनोभीष्टं स्थापितं येन भूतले स्वयं रूपः कदा मह्यं ददाति स्वपदान्तिकं. वन्देऽहं श्रीगुरोः श्रीयुतपदकमलं श्रीगुरून् वैष्णवांश्च श्रीरूपं साग्रजातं सहगण रघुनाथान्वितं तं सजीवं साद्वैतं सावधूतं हरिजनसहितं कृष्णचैतन्यदेवं श्रीराधा कृष्णपादान् सहगण ललिता श्री विशाखान्वितांश्च. हे कृष्ण करुणा सिन्धु दीनबन्धु जगत्पते गोपेश गोपिका कान्ता राधा कान्ता नमोऽस्तुते. तप्त काञ्चन गौराङ्गी राधे वृन्दावनेश्वरी वृषभानुसुते देवी प्रणमामि हरिप्रिये. மாதாஜி அவங்க படிக்கட்டுமா? இது முடிச்சிட்டீங்களா? இது வாஞ்சா கல்பத்தை படிக்கல இல்லையா? அதுல சரி, ஓகே மாதாஜி. இந்த பேஜ் வாஞ்சா கல்பதருभ्यश्च कृपा सिन्धुभ्य एव च पतितानां भावनेभ्यो वैष्णवेभ्यो नमो नमः. நமோ பிரம்மண்ய தேவாய. அது அந்த ரெண்டு नमो ब्रह्मण्य देवाय को ब्राह्मण हिताय च जगद्हिताय कृष्णाय गोविन्दाय नमो नमः. नमो महावतान्याय कृष्ण प्रेम प्रदायते कृष्णाय कृष्ण चैतन्य नाम्ने गौरद्विषे नमः. हरे कृष्ण. यस शिवगामी माताजी कंटिन्यू பண்ணுங்க. गुरवे गौरचन्द्राय राधिकायै ततालये कृष्णाय कृष्णभक्ताय तद्भक्ताय नमो नमः.
கோபம் கரோதி வாசாலம் பங்கும் லங்கயதே கிரிம் யத்ருபாதம் ஹம்பந்தே பரமானந்த மாதவம் கிருஷ்ணாய வாசுதேவாய தேவகி நந்தனாய ச நந்த கோபகுமாராய கோவிந்தாய நமோ நமः நம பங்கஜநாபாய நம பங்கஜமாலினே நம பங்கஜநேத்ராய நமஸ்தே பங்கஜங்கிரயே பங்கஜாக்கிரியே कृष्णपृष्ठाय भूतले श्रीमदे भक्तिवेदान्त स्वामिन्निधि नामि देवे गौरवाणी प्रशून्यवादी पाश्चात्य नारायणं नमस्कृत्य नरं चैव नरोत्तमं देवीं सरस्वतीं व्यासं ततो जयमुदीरयेत् शृण्वदं स्वस्वक्त कृष्ण पुण्यश्रवण कीर्तन कृतन्त्यस्तोहय पत्राणि विनोदि हृदस्तस्तदं नष्टप्रयेषु अभद्रेषु नित्यं भागवत सेवयां भगवती उत्तम श्लोके भक्तिर्भवति नैष्टिकी जय श्री कृष्ण चैतन्य प्रभु नित्यानंद श्री अद्वैत गदाधर श्रीवासादि गौर भक्त वृंद हरे कृष्णा कृष्ण कृष्णा हरे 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 राम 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 हरे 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 कृष्णा எல்லாருக்கும் राम राम हरे हरे நெட் விட்டு விட்டு வருதுமா உங்களுக்கு இல்ல हरे कृष्णा माताजी இருக்கேன் மாதாஜி கொஞ்சம் புவர் கனெக்ஷனா இருக்கு மாதாஜி உங்களுது என்னோடதான் எனக்கு சந்தேகம் வந்துச்சு அதுதான் ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா எல்லாருக்கும் அன்பு மாலை வணக்கங்கள் எல்லாரையும் அன்போடு வரவேற்கிறேன் கிளாஸ்க்கு செகண்ட் சாப்டர் முடிகிறதுல இருக்கேன் ஹரே கிருஷ்ணா யாரெல்லாம் வந்திருக்காங்க இப்போ பார்க்கலாம் புதுசா சிவகாமி மாதாஜி ஜெயஸ்ரீ மாதாஜி शोभन बाबू प्रभु जी हरे कृष्णा प्रभु जी हरे कृष्णा माताजी हरे कृष्णा शोभन बाबू जी गायत्री श्री गायत्री माताजी विजयलक्ष्मी ओके बाकी எல்லாரும் தெரிஞ்சு வந்துட்டாங்க ஸோ இன்னைக்கு நம்ம 52 வரைக்கும் பார்த்துட்டோம் போன கிளாஸ்ல இன்னைக்கு வந்து 53லேருந்து ஆரம்பிக்கலாம் அதுக்கு முந்தி நான் ஒரு இந்த 51ல வந்து ஒன்று சொல்றதுக்கு மறந்துட்டேன் சாரி 51ல இல்லை 49 தானே சாரி 41ல ஸ்லோகம் இது விவசாய தான் இல்லையா தானே விவசாய ஜெயஸ்ரீ மாதாஜி இந்த ஸ்லோகம் படிங்க கொஞ்சம் விவசாயாத்மிகா புத்தேர் ஏகேக குரு நந்தனம் பகுசாகாய நந்தாஷ புத்தயோ விவசாயினாம். ஓகே இந்த பாதையில் செல்பவர்கள் குறிக்கோளில் உறுதியானவர்கள். அவர்களின் குறிக்கோள் ஒன்றுதான். உறுதியற்றவர்களின் அறிவு பல கிளைகளை கொண்டது. ஹரே கிருஷ்ணா. இது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட் ஸ்லோகம். இதை நான் கொஞ்சம் டீட்டெயில்டா லாஸ்ட் டைம் கொஞ்சம் முடிக்கிற 50 வரணுங்கிறதுக்கு அவசரமா சொல்லிட்டு போயிட்டேன். இதுல எப்படின்னாக்க கிருஷ்ண உணர்வுல இருக்கிறவங்க வந்து எப்போதுமே ஞானத்தை அடிப்படையாக கொண்டுதான் அது தனது நோக்கத்துல எப்போதுமே நம்ம இங்க படம் போட்டிருக்கிறத வச்சே நீங்க தெரிஞ்சிருக்கலாம். ஸ்ரீல பிரபுபாதா அவரோட குறிக்கோள் முழுக்க முழுக்க ஞானத்தை அடிப்படையா வச்சுதான் அவரோட நோக்கத்துல திடமான உறுதியோட இருந்திருக்காரு. அதாவது ஒரு செடி எடுத்துக்கோங்க. ஒரு செடி வளரணும்னா முதல்ல விதை போடுறோம். விதை போட்ட உடனே கொஞ்சம் முறை தண்ணி ஊற்றுறோம். அப்புறம் அந்த தண்ணியானது கொஞ்சம் நாள் கழிச்சு ஊற்றின உடனே அது செடி என்னது, அது மேலே அந்த தோல் இது விதையானது என்னது, சீட் கோட்டை கட் பண்ணிட்டு வெளியில செடியாக வருது, ஸ்ப்ரவுட் மாதிரி சின்னதாக. அதுக்கப்புறம் நல்லா வளருது. அது என்ன வந்த உடனே ஒரு இது புஷ் மாதிரி ஆயிடுது. அதுக்கப்புறம் என்ன பண்ணுறோம், நம்ம அதுக்குள்ள தண்ணி விடுறோம். தண்ணி விடுச்சு அது மேலே வந்திருக்கிற இலையிலெல்லாம் தண்ணி விடணுமா? எங்கே தண்ணி விடணும்? கீழே ரூட்ல விட்டாலே போறோம் இல்லையா, பேஸ்ல போட்டாக்க அது ஆட்டோமேட்டிக்கா எல்லா இடத்துக்கும் பரவி போகும். அது மாதிரி செடிக்கு தண்ணீர் இருக்கும் இடத்துல ஊற்றினா, வேர் இருக்கிற இடத்துல ஊற்றினா போதும். அதுவே இலை காய்கறி எல்லாத்துக்கும் போயிடும் தானாவே.
அதே போல கிருஷ்ண உணர்வில் செயல்படுவதன் மூலம் நம்ம கிருஷ்ண உணர்வில் கம்ப்ளீட்டாக கிருஷ்ண கான்சியஸில் இருக்கிறதுனால என்ன பெனிஃபிட்டு? நம்ம வீட்டுக்கு குடும்பத்துக்கு நல்லது, சமூகத்துக்கு நல்லது, தேசத்துக்கு, மனித குலத்துக்கு, த மற்றும் தனக்கும் நமக்கும் நல்லதா. ஒருவன் மிக உயர்ந்த சேவையை செய்கிறான், அவன் செயலால் கிருஷ்ணர் திருப்தி அடைகிறார். கிருஷ்ணர் திருப்தி அடைஞ்சாச்சுனாக்கா என்ன? அவரால் அங்கீகரிக்கப்பட்ட பிரதிநிதி ஆன்மீக குருவின் மேற்பார்வையில் சீடனுக்கு வழிகாட்டுகிறார். அந்த கிருஷ்ணர் அனுகிரகம் இருக்கிறதுனாலதான் இப்ப சீல பிரபுபாதா நமக்கெல்லாம் வழிகாட்டி இந்த பகவத்கீதை புத்தகத்தெல்லாம் பல்பட்டெல்லாம் நல்ல விவரமா எழுதி நமக்கு வழிகாட்டுகிறார். ஓகே, இந்த ஸ்லோகம் ரொம்ப இம்பார்ட்டன்ட் இந்த சாப்டர்ல. ஒரு நிமிஷம். அப்புறம் 47 ஸ்லோகம் கூட, அது கூட கொஞ்சம் சொல்லணும். எஸ்மா மாதாஜி, சிவகாமி மாதாஜி, நீங்க படிக்கிறீங்களா? படிக்கிறேன் மாதாஜி. 47. 47மா, 2.47. कर्माणि न कर्म बलादे हेतुर्भू ममादे संगो यश्चिवि अकर्मणि. ஓகே, அது வேண்டாம். வெறும் இது மாத்திரம் போதும். இந்த ஸ்லோகத்துல 3 விஷயங்கள் இருக்கு. விதிக்கப்பட்ட கடமைகள், தீய செயல்கள் மற்றும் செயலற்ற தன்மை. பௌதிக இயற்கையின் குணத்திற்கு தகுந்தால் போல செய்யப்படும் செயல்கள் விதிக்கப்பட்ட கடமைகள்னு படம். அது போன வாட்டி சொன்னேன். இன்னும் கொஞ்சம் டீட்டெயில்டாக சொல்லணும்னு ஒரு ஆசை. அதில் அதிகாரியின் ஒப்புதல் இன்றி செய்யப்படும் செயல்கள் தீய செயல்களாகும். தனக்கென்று உரிய கடமைகளை செய்யாமல் இருப்பது செயலற்ற தன்மை. நமக்குன்னு ஒரு கடமை இருக்கு இல்லையா, அந்த கடமையை செய்யாமல் இருக்கிறது தான் செயலற்ற தன்மை. இந்த 3ஐயும் ஞாபகம் வச்சுக்கோ. ஓகே, செயலற்ற தன்மை செயலற்று இருக்காமல், பலனை எதிர்பார்க்காமல் தனக்குரிய கடமைகளை செய்யுமாறு அர்ஜுனனை பகவான் அறிவுறுத்துகிறார். அவனுக்கு கொடுத்திருக்க கடமை இப்போ போர் புரியணும். அதை பண்ணாம நீ இருக்கக்கூடாது. உனக்கு கொடுத்த கடமை நீ பண்ணலேன்னா அது செயலற்ற தன்மையாகும் அப்படிங்கிறதுக்கு தான் முக்கியமா இந்த இடத்துல இருக்கு. தினசரி செயல்கள் சத்துவ குணம். பலனை எதிர்பார்க்காமல் கடமையாக செய்த அவசர செயல்கள் பலன்களை தரும் செயல்கள் பந்தப்படுத்துவதற்கு காரணமாக உள்ளன. விருப்ப செயல்கள் பலனில் பற்றுதல் கொள்ளாமல் செயலாற்ற வேண்டும். ஓகே, 28 வேண்டாம் நினைக்கிறேன், 48 வேண்டாம் நினைக்கிறேன். ஓகே, ஓகே. இதுலதான் இதோட நம்ம லாஸ்ட் கிளாஸ் முடிச்சோம். இதுல எப்படின்னா, இந்த மாதிரி நமக்கு இந்த பௌதீகத்துல மெட்டீரியல் வேர்ல்டுல இருக்கிற எல்லாத்தையும் நம்ம துறந்துட்டு இந்த ஆசைங்கிறத கிராஸ் பண்ணிவிட்டோம்னாக்க நம்ம கிருஷ்ணா கான்சியஸ்ல கம்ப்ளீட்டா நம்ம வந்துட்டோம்னு அர்த்தம். இத்தனையும் நம்மளால எங்கேயாவது விட முடியுமா? விட முடியும். எப்படி? டெய்லி நம்ம கொஞ்சம் கொஞ்சமா ஸ்லோகம் படிக்கணும், ஹரே கிருஷ்ண மகாமந்திரத்தை சொல்லணும். 16 ரவுண்டு சொல்றதுக்கு ஒரு ரவுண்டு முதல்ல ட்ரை பண்ணுங்க. அதுக்கப்புறம் 16 ரவுண்டுக்கு வந்துருங்க எல்லாரும். அதுக்கப்புறம் ஏகாதசி அன்னைக்கு விரதம் இருங்கோ, அந்த ஸ்லோகங்கள்லாம் படிங்க அன்னைக்கு. இதெல்லாம் பண்ணிட்டு இருந்தாக்க இந்த ஆசைகளை எல்லாம் நம்ம ஒன்னொன்னா மெதுவா திறந்துட்டு, இது திறக்காட்டாலும் இந்த கிரகஸ்தர்களாக இருந்துட்டு கூட நமக்கு ஆன்மீகத்துல நாட்டம் நமக்கு அதிகரிச்சுன்னு வரணும். அந்த மாதிரி அதிகரிக்க கிருஷ்ணனுடைய நம்ம சிறந்த பக்தர்களாகும். சிறந்த பக்தராக நமக்கு அடுத்த இது பேக் டு காட் ஹெட் தான். நமக்கு திரும்பி இந்த பூலோகத்துக்கு வர வேண்டிய அவசியம் இல்லை. அதனால அதுக்கு போறதுக்கு நம்ம எல்லாத்தையும் ஒவ்வொரு ஐட்டமா நம்ம தொடர்ந்துட்டு வரணும். அதுக்கு மனசை புலன்களை கட்டுப்படுத்தணும். அது எல்லாராலையும் புலன்களை அவ்வளோ ஈஸியாக கட்டுப்படுத்த முடியாது. கொஞ்சம் கொஞ்சமாக தான் கட்டுப்படுத்திட்டு வரணும். அதை ஈஸியாக கட்டுப்படுத்த முடிஞ்சவெல்லாம் முனிவர்கள் ஆயிடுவா, சன்னியாசியாக ஆக முடியும். ஓகே, இது பழசுக்கு நான் உங்களுக்கு கொஞ்சம் போல ஒரு இது கொடுத்தேன். எஸ்மா 53 படிங்க விஜயலட்சுமி மாதாஜி.
यस् माताजी। श्रुति विप्रतिपन्ना ते यथा स्थास्यति निश्चला समाधावचला புத்திஹ ததா யோகமவாப்ஸ்யசி. வேதங்களின் மலர்ச்சியான மொழியால் உங்கள் மனம் இனி தொந்தரவு செய்யப்படாமல் அது சுய உணர்தலின் மயக்கத்தில் நிலைத்திருக்கும் போது நீங்கள் தெய்வீக உணர்வை அடைந்திருப்பீர்கள். ஹரே அதனால கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ணன். இந்த வேதங்களின் மலர்ச்சியான மொழியால், அதனால இங்க இருக்கிறதுல எல்லாம் படிச்சு இந்த ஆன்மீகத்துல நம்ம வேதங்கள்ல நிறைய தெரிஞ்சுட்டோம்னா அது என்ன ஆகும், நம்ம மனசு வந்து அலைப்பாயாது. இதை பண்ணலாமா அதை பண்ணலாம், பௌதிகத்துல நாட்டம் கொஞ்சம் கொஞ்சமா நமக்கு குறைஞ்சுன்னு வரும். அந்த மாதிரி வந்து சுய உணர்தலின் மயக்கத்தில் நிலைத்திருக்கும் போது தெய்வீக உணர்வுல நமக்கு போறதுக்கு நல்ல, நமக்கே தெரியாது நம்ம எப்படி டெவலப் பண்ணிட்டு வரோம்ட்டு ஆட்டோமேட்டிக்கலி ஸ்பிரிச்சுவலி நம்ம இன்க்ளைன் ஆயிடுவோம், தெய்வீக உணர்வில் அடைந்திருக்கலாம். ஓகே. ஸோ இதனால புத்தி யோகத்தில் நடிப்பதால் ஆக்டிங் இன் புத்தி யோகம், அதில் வந்து நல்ல மற்றும் கெட்ட எதிர்வினைகளிலிருந்து விடுதலை, பிறப்பு இறப்பு சுழற்சியிலிருந்து விடுதலை, இதெல்லாம் புத்தி யோகத்தில் நம்ம ஒழுங்காக நம்ம கரெக்டாக கற்றுட்டோம்னாக்க இதுலேருந்து நமக்கு விடுதலைகள் கிடைக்கும். வேத சடங்குகளில் அலட்சியம் பார்க்கறது, நித்திய சேவகர் கிருஷ்ணருடைய உறவை உணர்தல், அதாவது சமாதிங்கிறது ஸ்டேஜ், மீண்டும் கடவுளிடம் செல்கிறார், பேக் டு காட் ஹெட். ஓகே, அதுதான் இன்னைக்கு டீட்டெயில் ஸ்டடி இன்னைக்கு படிக்க 50லேருந்து 72 வரைக்கும் ஸ்லோகங்கள். ஸோ இதுக்கு மொத்தமாக வந்து ஸ்தித பிரஜ்னா ஓகே, அது அப்படின்னு சொல்லிட்டு இது மொத்தமாக இந்த 54 ஸ்லோகத்துலேருந்து 72 ஸ்லோகம் வரைக்கும். அப்படின்னா என்ன சொல்றார், போராடு, கிருஷ்ண உணர்வில் நிலைத்தது, நீ பண்ணு, ஃபைட், போய் நீ ஃபைட் பண்ண மாட்டேன்னு சொல்லாத, ஆனால் மனசு முழுசு என்ன நினச்சிக்கோ, கிருஷ்ண உணர்வில் கிருஷ்ணா கான்சியஸில் இருந்து நீ பண்ணு. ஓகேயா? எஸ், யார் படிக்கிறீங்க? பிரபு படிக்கிறீங்களா? சோபன் பாபு படிக்கிறேன் ஜி. படிங்க. ஸ்ரீ அர்ஜுன உவாச ஸ்திதப்ரஜ்ஞஸ்ய கா பாஷா சமாதிஸ்தஸ்ய கேசவா ஸ்திதஸ்தி கிம் பிரபாஷேத கிமாஷித் வ்ரஜேத் கிம். அர்ஜுன உவாச்ச, அர்ஜுனன் கூறினான், உவாச்சன என்ன கூறினான், சித பிரஜ்ஞஸ்ய நிலைத்த கிருஷ்ண உணர்வில் உறுதி பெற்றவன், கானா என்ன, பாஷா மொழி, சமாதி சமாதிஸ்தஸ்ய சமாதியில் நிலை பெற்றோன், கேசவ கிருஷ்ணர், ஸ்திததி கிருஷ்ண உணர்வில் நிலை பெற்றோன். சிதத்தி முனிவர் யாரு, கிருஷ்ண உணர்வில் நிலை பெற்றோருக்கு சிதத்தி அப்படின்னு சொல்லலாம். கிம் என்ன, பிரபாஷேத பேசுவான், கிம் எவ்வாறு, ஆசித்த இருப்பான், விரஜேத நடப்பான், கிம் எவ்வாறு. அர்ஜுனன் வினவினான், தெய்வீக உணர்வில் இவ்வாறு நிலை பற்றியவரின் அறிகுறிகள் யாவை, அவனது மொழி என்ன, எவ்வாறு பேசுவான், அவன் எப்படி அமருவான், எப்படி நடப்பான், சிதத்தீர முடிங்கிறவர் எப்படி இருப்பாருங்கிறது அர்ஜுனன் போய் வந்து இவர் கிருஷ்ணரை கேட்கிறான். அர்ஜுனன் வினவினான். ஸோ இந்த ஸ்லோகம் சொல்றது யார் சொன்னது, அர்ஜுன உவாச்ச. ஸோ அவர் ஸ்தித பிரஜாசக்தி அவரோட அறிகுறிகள் எப்படி அப்படின்னு கேட்குறான். அவன் எப்படி இருப்பா, எல்லாருக்கும் எதுக்காக அவர் எதுக்குமே பயப்பட மாட்டா, தைரியமா நின்றுட்டு அவளுக்கு சிம்டம்ஸ் அறிகுறிகள் இதெல்லாம் அறிகுறிகள் தனியாக அவளுக்குன்னு அந்த ஸ்பிரிச்சுவல் லைன்ல தான் இருப்பா. அவள் உலகத்தை பற்றி மெட்டீரியல் வேர்ல்டை பார்த்துன்னு இருந்துட்டு இருக்க மாட்டான். ஓகேயா? ஸ்பீக், அவள் எப்போதும் பகவானுடைய நாமங்களை தான் ஸ்பீச் லாங்குவேஜ் தான், சொற்பொழிவு உபன்யாசம் சொற்பொழிவு இந்த மாதிரி பண்ணிட்டு இருப்பா. சீட் அவள் உட்காந்த இதையும் பார்த்தேன்னாக்க நல்லா கீழே ஒரு இதை போட்டு அது என்ன ஒரு பாய் மாதிரி புல் மேலே போட்டுட்டு சௌரியமாக சாப்பிடலாம் கொண்டு கிராஸ் லெக்டாக தான் உட்காந்துப்பான். உட்காந்துட்டு கையில் ஜபமாலை இதையும் வச்சுட்டு நம்ம ஸ்ரீல பிரபுபாதம் தான் நமக்கு உதாரணமாக கொடுத்துருக்கோம் சித்திக்கு. ஓகே, அதே மாதிரி அவள் நடக்கிறதும் நல்லா இது பண்ணிட்டு தைரியமாக கான்ஃபிடென்ட்டாக இருப்பாவா. ஓகே, அப்புறம் இதெல்லாம் வந்து பரம்பரை, அதுக்கெல்லாம் எக்ஸாம்பிள் யாரை கொடுக்கலாம், தீர முனிகளுக்கு இது ஸ்ரீலா பிரபுபாதாவை கொடுத்துருக்கேன். இன்னும் பரம்பராலாம் தான்
நமக்கு முக்கியமான உதாரணங்கள். இங்க முதல்ல என்ன இருக்கு? 6 கோஸ்வாமிகள் போட்டிருக்கேன். 6 கோஸ்வாமிகளுக்கு கீழே நம்ம சீட பரம்பரையிலேருந்து நம்ம ஆச்சாரிய பரம்பரையை அந்த படம் கொடுத்துருக்கேன். 6 கோஸ்வாமிகள் யாரு தெரியுமா? யாருக்காவது தெரியுமா? ஸ்ரீ ரூப கோஸ்வாமி, சனாதன கோஸ்வாமி, ரகுநாத பட்ட கோஸ்வாமி, நாலாவது ஜீவா கோஸ்வாமி, கோபால பட்ட கோஸ்வாமி, அப்புறம் ரகுநாத தாச கோஸ்வாமி. ஓகே, இதுல 2 பேர் பிரதர்ஸ். ரூப கோஸ்வாமியும் இன்னொன்னு தெரியுமா உங்களுக்கு யாருக்காவது? இதெல்லாம் கோஸ்வாமிகளை பற்றி நிறைய படிச்சு வச்சுக்கோ. 2 பேர் நல்ல பெரிய பணக்கார குடும்பத்தை சேர்ந்தவா. அதுல அண்ணன் தம்பிகள். அவ இந்த லைஃபே அவளுக்கு பிடிக்காத, மெட்டீரியல் பௌதிக வாழ்க்கையே பிடிக்காத, எல்லாத்தையும் அவன் நல்ல பெரிய அரசாங்க இதழத்துல வேலை பார்த்துருந்தா, அரசாங்க அதிகாரிகளா இருந்தா. எல்லாத்தையும் விட்டுட்டு பெரிய ராஜா பரம்பரையில இருந்தவா. எல்லாத்தையும் விட்டுட்டு அவ இந்த மாதிரி இதுக்கு வரணும்னு வந்திருக்கா. கோஸ்வாமி. கோஸ்வாமி தான் என்ன? எஸ் விஜயலட்சுமி மாதாஜி சொல்லுங்க, நீங்க கோஸ்வாமி தான் என்ன? ஜெயஸ்ரீ மாதாஜி. பகவானுடைய நித்திய சேவகன். சேவகன், நித்திய சேவகன். 5 புலன்களையும் அடக்க கத்துந்தவா. 5 புலன்களையும் நல்லா அடக்கி ஆடுறதுக்கு அவளுக்கு சக்தி உண்டு. இப்போ நமக்கெல்லாம் இப்போ படிக்கணும்னு ஆசைப்படுறோம், பண்றோம். ஆனா நமக்கு இப்போ இருந்தாப்புல ஐயோ இன்னைக்கு நைட் இதை சாப்பிடலாமா அப்படின்னு நமக்கு டைம் பிரசாதம் பண்ணி தான், நைவேத்தியம் பண்ணி தான் சாப்பிட போறோம். இருந்தாலும் பிரசாதம்னு அந்த சாக்க வச்சு நமக்கு டெம்ட் ஆயிடுறோம். இதெல்லாம் எல்லாத்தையும் கண்ட்ரோல் பண்ணி கம்ப்ளீட்டா உலகத்தையும் போட்டுக்கிற துணிமணி எதுலையுமே நாட்டம் இல்லாத அவள்லாம் கம்ப்ளீட்டா 5 புலன்களையும் அடக்கி அவளோட உலகத்துல இருக்கிறவாளையே பார்க்க மாட்டான். அவளோட இது கம்ப்ளீட்டா ஸ்பிரிச்சுவல்லே இன்வால்வ் ஆயிடுவா. அந்த லைனுக்கு போனவா இவ அந்த 6 கோஸ்வாமிஸ். இந்த 6 பேரும் இது சீட பரம்பரையில, இது ஆச்சாரியா பரம்பரையில போட்டிருக்கு. இது இவ பேரெல்லாம் தெரியுமா இருக்காது? இது சீலா பிரபுபாதா. அடுத்தது பக்தி சித்தாந்த சரஸ்வதி தாகூர். ஓகே, பாபா கிஷோர், பாபா கௌர கிஷோர். அப்புறம் பக்தி வேதாந்த சுவாமி, பக்தி வேதாந்த தாக்கூர். அப்புறம் இவர் தான் ஜெகநாத தாச பாபாஜி. அவர் தான் ஜெகநாத தாச பாபாஜி. இவெல்லாம் இந்த சிதத்தீர முனி, அந்த முனிவர்களுக்கு எக்ஸாம்பிளுக்கு தான் உதாரணமா சொல்லியிருக்கேன். ஓகே, 2.55 படிக்கும். யார் படிக்கிறேன்? இப்ப யார் வரணும்? ஜெயஸ்ரீ மாதாஜி தான் வருதா? ஓகே, சரி படிக்கும். படிக்கட்டும் மாதாஜி. காயத்ரி மாதாஜி. காயத்ரி மறந்து போயிட்டேன். காயத்ரி மாதாஜி. ஹரே கிருஷ்ண சரி, அப்ப இது அவங்க பாக்கட்டு நீங்க ரெடி படிங்க. 56 நீங்க படிங்க. எஸ் ஜெயஸ்ரீ மாதாஜி படிங்க. ஸ்ரீ பகவானுவாச்ச பிரஜஹாதி யதா காமான் சர்வான் பார்த்த மனோகதான் ஆத்மன் ஏவாத்மனா துஷ்டஹ ஸ்திர பிரஜ்ஞஸ்ததோச்யதே. ஆசீர்வதிக்கப்பட்ட பகவான் கூறினார், ஓ பார்த்தா, ஒரு மனிதன் மனக்கற்பனையிலிருந்து எழும் அனைத்து வகையான புலன் ஆசைகளையும் கைவிட்டு அவனது மனம் சுயத்தில் மட்டுமே திருப்தி அடையும் போது அவன் தூய ஆழ்நிலை உணர்வில் இருப்பதாக கூறப்படுகிறது. ஹரே கிருஷ்ணா. ஓகே, அவன் என்ன பண்ணணும்? பகவான் சொல்றார் எப்படி மனக்கற்பனையிலிருந்து எழும் அனைத்து வகையான புலன் ஆசைகளை கைவிடணும். மனசுல ஆசை வருது, ஆஹா இன்னைக்கு நம்ம அங்க போனோம், இந்த பிக்சர் பார்க்க போனோம், அதை பண்ணணும். அப்படி இப்போ நம்ம மெட்டீரியல் வேர்ல்ட்ல இருக்கிற புலன்கள் ஒவ்வொரு ஆசைகளையும் கட்டுப்படுத்தி ஆசைகளையும் அதை கட்டுப்படுத்தினா கையை விட்டுடணும் கம்ப்ளீட்டா. அது அந்த லைனுக்கே போகக்கூடாது. அவனது மனம் சுயத்தில் மட்டுமே திருப்தி அடையணும். நம்ம இப்படி இருந்துட்டு பகவானை நினைச்சிட்டு அதை பண்ணிட்டு இருக்கிறத மாத்திரம் திருப்தி அடைஞ்சாங்க அவன் ஆழ்நிலை உணர்வில் இருப்பதாக அவன் கிருஷ்ணா கான்சியஸ்ல கம்ப்ளீட்டா இருக்கான். நம்மளாம் கிருஷ்ணா கான்சியஸ் வர்றதுக்கு இன்னும் எவ்வளோ நாளாகும். இன்னும் நம்மளால வர முடியலையே, கொஞ்சம் தான் வந்துட்டு இருக்கோம். பட் அதை கண்டினியூ பண்ணினா கண்டிப்பா நம்மளாலையும் வர முடியும். ஓகேயா? எஸ் மா, இப்ப படிங்க காயத்ரி மாதாஜி.
கிருஷ்ண மாதாஜி படிக்கிறேன். படிமா படிமா. दुःखेष्वनुद्विग्ना मना सुखेषु विगतस्पृहा वीतरागभयक्रोधः स्थितधीर्मुनि युज्यते. 3 விதமான துன்பங்களுக்கு மத்தியிலும் மனதில் கலங்காமல், மகிழ்ச்சி இருக்கும்போது மகிழ்ச்சி அடையாமல், பற்று, பயம், கோபம் ஆகியவற்றிலிருந்து விடுபட்ட ஒருவன் நிலையான மனம் கொண்ட முனிவன் என்று அழைக்கப்படுகிறான். யார ஸ்தித தீர முனி அப்படின்னு சொல்ல முடியும்? எல்லா துன்பங்களுக்கும் நடுப்புற எந்த துன்பம் வந்தாலும், கஷ்டம் வந்ததா, இன்னைக்கு கஷ்டம், நம்மளாம் என்ன பண்றோம், இன்னைக்கு கஷ்டமானாக்கா அவ்வளவுதான், ஃபுல் சேட் இன்னி ஃபுல் டேயும் அப்படியே உட்காந்துடுறோம். ஒரு சந்தோஷம் வந்தது, இன்னைக்கு வீட்டில் ஒரே அமக்களும் பாச்சி கீச்சின்னு ஒரே ஆட்டம் ஆடின்னு இருக்குச்சு, அன்னைக்கு ஒரே அந்த எக்ஸ்ட்ரீமுக்கும் போகிறோம். நம்மளால நடுநிலை வைக்க முடியுதா? சரி, இப்போ என்ன இன்னைக்கு கஷ்டம் வந்ததா, இந்த கஷ்டம் இதுக்கு நிவர்த்தி வழி பண்ணுறதுக்கு கிருஷ்ணன் நமக்கு ஒரு வழி கொடுப்பார் அப்படின்னு நினச்சிட்டு நம்ம மனசு தளராத கிருஷ்ணரை நம்பிட்டு அதில் நடுநிலை வைக்கணும். அதே மாதிரி சந்தோஷம் வந்தாலும் அதுக்கும் எல்லாத்துக்கும் நடுநிலை வைத்துட்டு எல்லாத்துக்குமே ஒரு ஈக்குவல் இது கொடுக்கணும், இம்பார்ட்டன்ஸ். நல்ல துக்கத்துக்கு, துன்பத்துக்கு இன்பம், துன்பம். அதே மாதிரி இப்போ கோடை வந்தாக்க என்ன சொல்கிறோம், ஆஹா கோடையா, ஐயோ வேத்து கொட்டுறதே, ஒரு ஏசி இருந்தால் நல்லா இருக்குங்கிறோம். ஃபேன் இருந்தால் மாத்திரம் போகாது, இப்போல்லாம் ஏசியும் ஒன்று கேட்குறோம். இந்த மாதிரி ஒவ்வொன்றத்தையும் நம்ம மெதுவாக குறைச்சின்னு வந்தால் தான் நம்ம ஸ்தித தீர முடியோட லெவலில் 1% போக முடியும். ஓகே. துன்பங்களுக்கு மத்தியில் மனதில் கலங்காமல், மகிழ்ச்சியின் போது மகிழ்ச்சி அறியாமல், பற்று, பயம், கோபம் ஆகியவற்றிலிருந்து விடுபட்ட ஒருவன் நிலையான மனம். அந்த மாதிரி எல்லாத்துலேருந்து விடுபட்டு வரணும் நம்ம. அப்படி வந்தால் தான் நம்ம அந்த மாதிரி வரவாறு தான் மனம் கொண்ட நிலையான மனம் கொண்ட முனிவன். ஸ்தித தீர அப்படின்னா நிலையான மனம் கொண்ட முனிவன் என்று அழைக்கப்படுகிறான். ஓகே. எஸ்மா 57 படிங்க. சிவகாமி மாதாஜி இங்க படிங்க, இல்லைன்னா விஜயலட்சுமி மாதாஜி. சிவகாமி மாதாஜி படிக்கிறீங்களா? படிங்க மாதாஜி. சர்வத்ரானபிஸ்நேஹ தத்த பிராப்ய சுபாசுபம் நாபிநந்ததி நத்வேஷ்டி தஸ்ய பிரக்ஞா பிரதிஷ்டிதா. பௌதீக உலகில் தான் பெறும் எந்த நன்மை தீமையினாலும் பாதிக்கப்படாமல், அதை புகழாமலும் வெறுக்காமலும் இருப்பவர் சரியான அறிவில் உறுதியாக நிலைத்திருக்கிறார். ஹரே கிருஷ்ணன். ஹரே கிருஷ்ணன். இது ரொம்ப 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 ஸ்பீச். அதாவது நம்ம பேசுறது எப்படி இருக்குங்கிறது. ஏதாவது இன்னொருத்தர் பேசினான்னு வச்சுக்கோ, அந்த பேசினா நம்மளுக்கு புகழ்ந்து ஒருத்தர் பேசினா, ஐயோ இப்படி இருக்கே அப்படி இருக்கே அப்படின்னு சொன்னாக்க அதுலேயும் நம்ம பாதிக்கப்படக்கூடாது. நன்மை தீமையை அதை நல்லதாகவும் எடுத்துட்டு நீ இருக்க வேண்டாம். அவங்க நம்மளை நீ இப்படியே இருக்கே, பேடாக இருக்கேன்னு சொல்லிட்டு ஏதாவது சொன்னாங்களா, அதுக்கும் நம்ம இருக்கக்கூடாது. எல்லாத்துக்கும் நடுநிலை வைக்கணும். எதுக்கும் எந்த புகழுக்கும் நம்ம இருக்கக்கூடாது. அதை புகழாமலும் வெறுக்காமலும் இருக்கணும். எந்த இதுக்கும் எல்லாத்துக்குமே நம்ம நடுநிலை வைத்தாக்க அவ உறுதியாக நிலைத்திருக்கிறார். சரியான அறிவில் உறுதியாக நிற்க முடியும். அதுக்கெல்லாம் இந்த மாதிரி உறுதியாக நிலையில இருக்கணும்னா என்ன பண்ணணும்? நம்ம எப்படி நம்மளால அந்த இதை ப்ராக்டிஸ் பண்ண முடியும்? யோகா தான். அஷ்டாங்க யோகா சொல்லி கொடுத்துருக்கா இல்லையா, எல்லாமே நமக்கு அதை வரிசையாக ஃபாலோ பண்ணணும். அப்புறம் எதுக்குமே இருக்கக்கூடாதுன்னா என்ன பண்ணணும்? ஹரே கிருஷ்ணா மகாமந்திரத்தை எவ்வளோ சாண்டிங் பண்ணணும். ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா மகாமந்திரத்தை எவ்வளோக்கு எவ்வளோ நம்ம சாண்ட் பண்றோமோ அத்தனைக்கு அத்தனை இதுல இதெல்லாம் நம்ம விடுதலை ஆகி வந்துருவோம். எதுலேருந்து? பௌதிக பந்தத்துலேருந்து மெதுவா நம்ம வர முடியும். அதை சாண்டிங் பண்றச்சே நம்ம சின்சியரா மனசுல நினைச்சு, ஏன்னா எனக்கு ப்ராக்டிக்கல் எக்ஸ்பீரியன்ஸ்லேருந்து நான் சொல்றேன், மனசுக்குள்ள நீங்க நினைச்சுன்னு பண்றல நமக்கு இந்த மனசு தைரியம்னு இருக்கு பாருங்க, அது எங்கேயோ போயிடும். அளவுக்கு அதை அளந்து சொல்ல முடியாது. அந்த லெவலுக்கு நமக்கு போக முடியும் நம்மளால. அதுக்கு காரணம் என்னன்னா, நம்ம சின்சியரா உட்காந்து பகவானை பிரார்த்தனை பண்ணிக்கிறோம். மகா மந்திரத்தை எதை ஸ்லோகங்கள்லாம் படிச்சு பண்றதுக்கு நமக்கு டைம் இல்லை, கையில புக்கை பார்க்கணும் அப்படி இப்படின்லாம் இருந்ததுனாக்க நம்ம ஹரே கிருஷ்ணா மகாமந்திரம் 2 இருந்தானே எப்போ பார்த்தாலும் சொல்லலாம். நீங்க ராத்திரியும் சொல்லலாம், பகல்ல சொல்லலாம், காத்தால எழுந்து தூக்கத்துல பெட்ல உட்காந்து கூட சொல்லலாம்.
எப்படி வேணாலும் நீங்கள் சொல்லலாம். நோ நோ ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ். கோயிலுக்கெல்லாம் லேடிஸ்க்கெல்லாம் ப்ராப்ளம் இருக்குதுன்னா 3 days கோயிலுக்கு போகக்கூடாதும்பா. ஆனால் கிருஷ்ணருக்கு போய் இஸ்கான்ல எல்லாம் நீங்கள் போய் நான் போய் பார்க்கலாம். ஆனால் சாமி கிட்டக்க போய் சாமி ரொம்ப தொடக்கூடாது. தூரத்தில் நின்றுட்டு நீங்கள் பார்க்கலாம், பாட்டு பாடலாம், எல்லாமே பண்ணலாம் அதில். ஓகேயா? அதனால அது மாதிரி ஈஸியாக பிடிச்சிருந்தாக்க அந்த மாதிரி உறுதியாக இருக்க முடியும். நம்மளும் ஸ்பிரிச்சுவல் லைனில் எலிவேட் ஆகி நம்மளும் பெரிய சிதத்தீர முடிவோட லெவலுக்கு நம்ம வரலாற்றாலும் அட்லீஸ்ட் ஒரு 2% தானே நம்ம வர முடியும். அதனால ஸ்பீச் வந்து ஒரு இம்பார்ட்டன்ட். எஸ், இதுதான் ரொம்ப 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 இம்பார்ட்டன்ட். 58. எஸ் மாதாஜி, யார் படிக்கிறீங்க? ரொம்ப மாதாஜி இம்பார்ட்டன்ட். நான் படிக்கணும் மாதாஜி. படிமா படிமா. यदा संहरते सायं कूर्मोऽङ्गानीव सर्वशः इन्द्रियाणीन्द्रियातेभ्यस्तस्य प्रज्ञा प्रतिष्ठिता. ஆமை தன் அங்கங்களை கூற்றிற்குள் இழுத்துக் கொள்வதைப் போல எவன் ஒருவன் தன் புலன்களை புலனுணர்ச்சி பொருள்களிலிருந்து விலகிக் கொள்கிறானோ அவன் பக்குவ உணர்வில் நிலை பெற்றவன் ஆவான். அப்படின்னா இந்த ஆமைக்கு ஓடு இருக்கு நல்லா. நீங்க இப்போ இதுல 18 days கோர்ஸில் சொல்லி கொடுத்துருப்பாங்க உங்களுக்கு. ஓடு நல்ல தடியா இருக்கும். அதுக்குள்ள வந்து ஆமை உட்காந்துருக்கு. ஆமை வந்து வெறும் சாஃப்ட் இது. அதனோட அதுக்கு காப்பாத்துறதுக்கு அந்த ஓடு உட்காந்து ஆமை அதுக்கு உள்ளுக்குள்ள யாராவது அதுக்கு ஏத்தாப்புல இப்போ லேட்டஸ்டா எங்கேயோ ஒரு இதுல பார்த்தேன் இன்னைக்கு ஒரு சிங்கம் வந்திருக்கு. இந்த ஆமையை வந்து கடல் கிட்டக்க தானே இருக்கும். அந்த சிங்கம் அங்கே எங்கே வந்ததுன்னு தெரியல. அந்த சிங்கம் வந்து அந்த ஆமையை பிடிச்சி உழுக்கு அது ஃபுல் அங்கத்தையும் அந்த இதுக்குள்ள சரீரத்தை அந்த ஓட்டுக்குள்ளே வச்சு நிறுத்துமா. அது ஆமை ஓட்டை கூட உடச்சி பார்க்கறது அந்த சிங்கம். இப்போ லேட்டஸ்ட் ஒரு 2 days முன்னாடி எங்கே பார்த்தேன் ஞாபகம் எனக்கு. அவ்வளோத்தையும் பிச்சு பிச்சு பார்க்குறது. நத்திங் ஒன்றும் பண்ண முடியல அந்த ஆமை. அவ்வளோ வலுவா அது அழகாக சாமர்த்தியமா அந்த ஓட்டுக்குள்ள பிடிச்சி சிங்கத்தாலேயே ஒன்றும் பண்ண முடியலது. அந்த மாதிரி பந்தோபஸ்து பண்ணிட்டு அதை தன்னை காப்பாற்றி நிறுத்து. தன் அங்கங்களை கூட்டிற்குள் இழுத்துக்கொள்வதை போல எவன் ஒருவன் அதை மாதிரி நம்ம வந்து இப்போ நம்ம இப்படி உட்காந்துருக்கோம். உட்காந்துக்கச்சே நம்ம அங்கே பார்த்துட்டு இப்போ கிளாஸ் அட்டன் பண்ணிட்டு இருக்கோம். ஒரு 1 hour இன்னைக்கு சீக்கிரமாக முடிச்சுடுறேன். 1 hourக்குள்ளே இது முடிஞ்சிடும் இந்த கிளாஸ். அது 1 hourக்குள்ளே உட்காந்து நம்ம கிளாஸில் உட்காந்துட்டு அப்படியே பார்த்துட்டு இருப்போமே வழியே நம்ம மைண்ட் வந்து அலைபாயும். வேற ஏதாவது ராத்திரிக்கு என்ன பண்ணலாம், அவன் பையன் ஆஃபீஸ் போயிருக்கான், அவன் வரணுமே, இல்லாட்டா பையன் மாட்டுப்பூனை என்ன பண்ணுறாளோ, குழந்தைகளுக்கு என்ன பண்ணணுமா நம்ம அப்படி இப்படின்னு நம்ம புத்தி போயிடுச்சுனாக்க அது நம்ம இந்த இது பக்குவ உணர்வுக்கு நம்ம போக முடியாது. அந்த மாதிரி இருந்தால் அதனால என்ன காரியம் பண்ணுறோமோ அந்த காரியத்தில் நம்ம ஆழ்ந்த இதுவோட சின்சியரிட்டியோட அதில் பண்ணிடணும்னாக்க நமக்கு வந்து ஈஸியாக அந்த பக்குவ உணர்வை நம்ம அடைய முடியும். இந்த ஸ்லோகம் ரொம்ப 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 இம்பார்ட்டன்ட்டு. இதுக்கு பர்பட்டு வந்து நான் அப்புறமா இது முடிஞ்ச உடனே புக்கில் படிக்கலாம். இது இங்கே இருக்கா? ஓ, நானே வச்சுருக்கேன் இங்கே. வெரி குட். யார் படிக்கிறீங்களா யாராவது? படிக்கிட்டா மாதாஜி? படிங்க மாதாஜி. யோகி கொஞ்சம் நிறுத்தி படிப்பேன். ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட் இது. ஓகே. யோகி பக்தன் அல்லது தன்னுணர்வு பெற்றவனால் தனது எண்ணத்திற்கு ஏற்ப புலன்களை கட்டுப்படுத்த இயலும். இதுவே அவனுக்கான தேர்வு. பெரும்பாலான மக்கள் புலன்களுக்கு அடிமையாகி உள்ள காரணத்தால் புலன்களின் வழிகாட்டலின்படி செயல்படுகின்றனர். யோகியானவன் எப்படி நிலை பெற்றுள்ளான் என்ற கேள்விக்கான பதில் இங்கே உள்ளது. புலன்கள் விஷப்பாம்புகளுக்கு ஒப்பானவை. அவை எவ்வித கட்டுப்பாடும் இன்றி தன்னிச்சையாக இயங்க விரும்புகின்றன. யோகி அல்லது பக்தனானவன் ஒரு பாம்பாட்டியினை போன்று இப்பாம்புகளை கட்டுப்படுத்தும் பலமுடையவனாக இருக்க வேண்டும். அவை சுதந்திரமாக இயங்க அவன் என்றுமே அனுமதிப்பதில்லை. செய்யக்கூடிய செயல்கள், செய்யக்கூடாத செயல்கள் என்று பல விதிகள் சாஸ்திரங்களில் கொடுக்கப்பட்டுள்ளன. இந்த விதிமுறைகளை பின்பற்றி புலன் இன்பத்திலிருந்து தன்னை விலக்கிக் கொள்ள இயலாவிடில் கிருஷ்ண உணர்வில் நிலை பெறுதல் சாத்தியமல்ல. இங்கே கொடுக்கப்பட்டுள்ள ஆமையின் உதாரணம் மிக சிறந்ததாகும். ஆமையினால் தனது புலன்களை என் நேரத்திலும் உள்ளிழுத்து கொள்ளவும் குறிப்பிட்ட தேவைக்காக என் நேரத்திலும் மீண்டும் வெளிக்காட்டவும் முடியும். அதுபோலவே கிருஷ்ண உணர்வில் இருப்பவர்களின் புலன்கள் இறைவனின் தொண்டில் சில குறிப்பிட்ட செயல்களுக்காக மட்டுமே உபயோகிக்கப்படுத்தப்பட்டு மற்ற நேரங்களில் கட்டுப்படுத்தப்படுகின்றன. தன்னுடைய புலன்களை சுய திருப்திக்கான செயல்களில்
ஈடுபடுத்தாமல் இறைவனின் தொண்டில் ஈடுபடுத்துமாறு அர்ஜுனன் இங்கு அறிவுறுத்தப்படுகிறான். புலன்களை உள்ளிழித்துக் கொள்ளும் ஆமையின் உதாரணம் எப்போதும் இறைவனின் தொண்டில் புலன்களை உபயோகப்படுத்துவதை விளக்குகின்றது. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. ஸோ இது வந்து ஒரு யோகின்னு சொல்றோம்னா அவன் நிறைய பேர் அவளை புலன்களை கட்டுப்படுத்த அவனால முடியுங்கிறவன் தான் யோகின்னு சொல்ல முடியும். நம்மளையெல்லாம் யோகின்னு சொல்லுவாள். அதாவது நம்மளால எல்லா புலன்களும் ஐம்புலன்களை கண்டிப்பாக கண்ட்ரோல் பண்ண முடியல. ப்ராக்டிஸ் பண்ணால் வந்துடும், யாருக்கும் வராதுன்னு. அதுதான் இங்கிலீஷில் ஒரு ப்ராபர்ப் சொல்லுவாள், இம்பாசிபிள் இஸ் ஃபவுண்ட் இன் த டிக்ஷனரி ஆஃப் ஃபூல்ஸ் தான். அது முட்டாள்களோட டிக்ஷனரியில் போய் பார்த்தா தான் முடியாதுன்னு அந்த அந்த வார்த்தைக்கு அர்த்தம் போய் தேட முடியும். நமக்கு அது மாதிரி முடியாது, அது மாதிரி தேடவே வேண்டாம். நம்மளே ப்ராக்டிஸ் பண்ணாலே வந்துடும். ஓகேயா? எதுவுமே முடியாதுங்கிறதே கிடையாது. யோகி பக்தனாலிருந்து தன்னுரிமை பெற்றவனாக இருக்கிறது காரணம் அவன் புலன்களை கிடைச்சினான். அதே மாதிரி யோகியானவன் எப்படி இருக்காங்கிறதுக்கு ஒரு விஷப்பாம்புக்கு ஒப்பானவை. எந்த வித கட்டுப்பாடும் இல்லாத தானாவே இஷ்டத்துக்கு பண்ணும். யோகி பக்தனானவன் பாம்பாட்டியனை போன்று பாம்பாட்டி என்ன பண்ணுவோம்? பாம்பை கட்டுப்படுத்துறதுக்கு அதை ஊதி மகுடத்தை வச்சுன்னு ஊதி இப்படி பண்ணுவோம் இல்லையா? அதை ஊதி பண்ணும்போது அந்த பாம்பு கட்டுப்பட்டு வரும். பலமுடையவனாக கட்டுப்படுத்தும் பலமுடையவனாக இருக்க வேண்டும். பாம்பாட்டி மாதிரி இருக்கணும் யோகியங்கிறவன். அவன் சுதந்திரமாக ஏங்க அவன் என்றுமே அனுமதிப்பதில்லை. செய்யக்கூடிய செயல்கள் செய்யக்கூடாத செயல் அப்படியெல்லாம் இருக்கு இல்லையா? இந்த புலனின்பத்திலிருந்து தன்னை விலக்கிக் கொள்ள இயல அப்படி இல்லை. அதுலேருந்து நம்ம விலக்கிக் கொள்ள முடியலன்னாக்க கிருஷ்ண உணர்வில் நிலை பெறுவது, கிருஷ்ணா கான்சியஸ்ல வர்றதுக்கு சாத்தியமே இல்லை. அது ஆமையின் உதாரணம் மிகச்சிறந்தது. ஆமை எப்படி தன்னோட கூட்டுக்குள்ள எல்லாத்தையும், நான் அந்த கூட்டுக்குள்ளங்கிறேன், ஓட்டுக்குள்ள தன்னை பிடிச்சி எல்லாத்தையும் கண்ட்ரோல் பண்ணி உள்ளுக்குள்ள உட்காந்துக்கிறதோ, அதே மாதிரி தேவைக்கு வேணுங்கிறச்ச மாத்திரம் அது வெளியில் வரும். அது மாதிரி கிருஷ்ண உணர்வு வரும். புலன்களை பகவானோட இதில் தான் அவள் குறிப்பிட்ட செயல்களுக்கு மட்டுமே உபயோகப்படுத்தி மற்ற நேரத்துல எல்லாம் கட்டுப்படுத்தி வச்சுட்டு இருக்கா. தன்னுடைய புலன்களை சுய திருப்திக்கான செயல்களில் ஈடுபடுத்தாமல் இறைவன் தொண்டில் ஈடுபடுத்துமாறு அர்ஜுனன் என்ன சொல்றார்? அர்ஜுனனை, நீ அந்த மாதிரி புலன்களை கண்ட்ரோல் பண்ணி இங்க வந்து நீ உனக்கு கொடுத்த தொழிலை செய். புலன்களை உள்ளிழுத்து கொள்ளும் ஆமையின் உதாரணம் எப்போதும் இறைவனின் தொண்டில் புலன்களை உபயோகப்படுத்துவதே விளக்குகிறது. இறைவன் தொண்டில் போயிட்டேன்னா நீ ஆட்டோமேட்டிக்காக நீ அர்ஜுனனுக்கு சொல்ற, நீ என்ன நினச்சிக்கோ, நினச்சின்னு நீ பண்ணு, நீ போர் புரியுறது தான் உன்னோட இது. ஆட்டோமேட்டிக்காக எல்லாமே ஒரு நாள் கண்ட்ரோல் பண்ணி பண்ண முடியும்னு சொல்கிறார். ஓகேயா? எஸ் மாதாஜி. யார் படிக்கிறீங்க? 59 ஸ்லோகா. காயத்ரி மாதாஜி படிக்கிறீங்களாம்மா? ஹரே கிருஷ்ணா. எஸ்மா சிவகாமி மாதாஜி நீங்க படிங்க. ஹரே கிருஷ்ணா. விஷய வினிவர்தந்தே நிராஹாரஸ்ய தேஹினாஹ ரசவர்ஜம் ரசோ அப்பஸ்ய பிரம் திருஷ்டவத் நிவர்த்ததே. உடல் சார்ந்த ஆன்மா புலனின்பத்திலிருந்து கட்டுப்படுத்தப்பட்டிருந்தாலும் புலன் பொருட்களின் மீதான சுவை அப்படியே இருக்கும். ஆனால் உயர்ந்த சுவையை அனுபவிப்பதன் மூலம் அத்தகைய ஈடுபாடுகளை நிறுத்தி அவன் உணர்வில் நிலைநிறுத்துகிறான். ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. இங்க பக்கத்துல வந்து இந்த படத்துல உட்காந்துருக்க சுவாமி உட்காந்து அவன் உடல் சார்ந்த நம்ம உடலோட சேர்ந்து தான் இருக்கு. ஆத்மா வந்து எங்க இருக்கு? இந்த உடலுக்குள்ளதான் இருக்கு. புலன் இன்பத்திலிருந்து கட்டுப்படுத்தப்பட்டிருந்தாலும் ஆத்மாவை கட்டுப்படுத்தி வச்சிருக்க. புலன் பொருள்களின் மீதான சுவை அப்படியே இருக்கும். அது மேல இருக்கிற சுவை அப்படியே தான் இருக்கும். ஆனா உயர்ந்த சுவையை அனுபவிப்பதன் மூலம் அதுல இருக்கிற பெஸ்ட் சுவை என்ன? பகவானுடைய நாமங்களை உச்சரிக்கிறதும் அவரை பத்தி எப்போதுமே அந்த நினைவோடையே இருக்கிறவனுக்கு அவன் கிருஷ்ண உணர்வுகளை நிலைத்திருக்கிறான். அவனால் அப்படி பண்ண முடியும். அவருக்கு எங்கேயாவது திருப்பி ஆத்மாங்கிறது எல்லாருக்கும் இருக்கு. யானைக்கும் அதே ஆத்மா தான் இருக்கு, பூனைக்கும் அதே ஆத்மா தான் இருக்கு, நமக்கும் அதே ஆத்மா தான். எல்லாரோட ஆத்மாவும் ஒரே அளவுல தான் இருக்கு. ஆனா அந்த ஆத்மாவை எப்படி உபயோகப்படுத்துறோங்கிறது தான் இம்பார்ட்டன்ட்டு. ஓகேயா? பெரிய பெரிய இவாள்லாம் மகான்கள்லாம் இருக்கு, அவளுக்கு எல்லாமும் ஆத்மா தான். அதே நமக்கு என்ன ஆத்மா இருந்தோ அதே தான் அவளுக்கும். அவளுக்கு என்ன இருந்தோ அதான் நமக்கும் இருக்கு. ஆனா அவ வந்து அழகான வழியில, நேர் வழியில எல்லாத்தையும் கண்ட்ரோல் பண்ணி அவ கொண்டு வந்தா. நம்மளால அந்த மாதிரி கொண்டு வர்றதுக்கு நம்ம முயற்சி பண்ணிட்டு இருக்கோம். பண்ணினாக்கா நிச்சயமா நம்ம சக்சஸ் ஆக முடியும். ஓகே? உடல் எல்லாத்தையுமே ஒன்னொன்னா மெதுவா தொடர்ந்து பண்ணினாக்க, தொடர்ந்துன்னா என்ன? அட்டாச்மெண்ட். அதுல நம்ம எப்படி லைஃப்பை லீட் பண்ணோம்னா,
எனக்கு சின்ன குழந்தையிலேருந்தே அந்த மாதிரி ஒரு இது சொல்லிவிடு. யூ ஹாவ் டு லீட் அ லைஃப் வித் அட்டாச்மெண்ட் வித் டிட்டாச்மெண்ட். அப்படி தான் நம்ம வாழ கற்றுக்கணும். அட்டாச்மெண்ட் இருக்கணும், இல்லாம வேண்டான்னு சொல்ல. ஆனால் அதில் வந்து எப்போ வேணுமோ நீ டிட்டாச் ஆகிக்கிறதுக்கு ரெடியாக இருக்கணும். அந்த மாதிரி ஒரு ஆசையை ஒரே இடத்துல அப்படி வச்சுட்டு இருக்கக்கூடாது. அட்டாச்மெண்ட் வித் டிட்டாச்மெண்ட் வாழ கற்றுட்டாலே நம்ம பாதி காரியத்தை நம்ம சாதிச்சிட முடியும். ஓகே. ஸோ இது வந்து சித பிரஜாதேவி அறிகுறிகள். அவர் எப்படி அமர்ந்திருக்கிறார், பொருள்களிலிருந்து புலன்களை விளக்குதல், இதெல்லாம் புலன் இன்பத்திலிருந்து கட்டுப்படுத்தப்பட்டது. புலன் பொருள்கள் மீதான ரசனை. இந்த படத்துல உட்கார்ந்துருக்கார் இல்லையா, உருவான ஆத்மா எப்படி அவர் உட்காந்துருக்காரு, எல்லாத்தையும் உட்காந்து இதெல்லாம் பார்த்துட்டு ஒன்றுத்தையும் இதுக்காக அவர் ட்ரீம் லேண்ட்லேயே உட்காந்துருக்காரு. இந்த மாதிரி இந்த இதில் அதெல்லாம் வரான்னு சொல்லிட்டு அதெல்லாம் இல்லை. அவர் பௌதிகத்திலேருந்து இருந்துட்டு ஆன்மீகத்துக்கு போனால் தான் அந்த அது சித பிரஜாதியின் அறிகுறிகள். அதிக சுவையை வளர்க்கணும், உணர்வில் நிலைத்திருக்கிறது, தானாகவே சுவை எழுக்கும். அந்த மாதிரி கிருஷ்ணா கான்சியஸில் நம்ம போயிட்டோம்னா மற்ற எல்லாமே ஒன்றுமில்லாத இதுவாக போய் நம்மளை விட்டு திறந்து நம்மளே ஆட்டோமேட்டிக்காக திறந்துடுவோம் அதுலேருந்து. எஸ்மா 60 படிங்க. यततोऽपि कौन्तेय पुरुषस्य विभर्षितः इन्द्रियाणि प्रमादीनि அரந்தி பிரசபம் மனஹ. அர்ஜுனா, புலன்கள் மிகவும் வலிமையானவை, தூண்டுகோல் கொண்டவை. அவற்றை கட்டுப்படுத்த முயற்சிக்கும் பகுத்தறிவு கொண்ட ஒரு மனிதனின் மனதை கூட அவை வலுக்கட்டாயமாக இழுத்துச் செல்கின்றன. ஹரே கிருஷ்ணா. இதுவும் இந்த 58லேருந்து 63 வரைக்கும் இருக்க ஸ்லோகங்கள்ல இது 60வது ஸ்லோகம். இதுவும் ரொம்ப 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 இம்பார்ட்டன்ட் ஸ்லோகம். ஏன்னா நான் இப்போ இந்த 20 ஸ்லோகமாக நான் வச்சிருந்துருக்காலும் ஒவ்வொன்றுத்துலேயும் நிறைய டீட்டெயில்ஸ் சொல்ல வேண்டியது இருக்கு. அதுக்காக தான் குறைச்சலாக வச்சுருக்கேன். சரியா? ஆனால் இதில் இன்னும் நிறையா படிக்கணும். நீங்கள் புக்கில் வந்து ஆசிடியஸ் புக் எடுத்துக்குங்க. அதில் வந்து இந்த பர்பட்டை நல்லா படிச்சிங்கன்னா நிறையா பாயிண்ட்ஸ் கிடைக்கணும். கட்டுப்படுத்த பகுத்தறிவு கொண்ட மனதை கூட வலுக்கட்டாயமாக வச்சு. புலன்கள் தான் ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஐம்புலன்கள் என்னென்ன, கண்ணு, காது, மூக்கெல்லாம் பார்க்குறோம் இல்லையா, 5 சென்சஸ். அந்த 5த்தையும் நம்ம கண்ட்ரோல் பண்ணி நம்ம மனசுங்கன்னு ஒன்று இருக்குது, அதை வச்சு புத்திங்கிறத வச்சு அந்த மனசால கண்ட்ரோல் பண்ணணும். மனசை கட்டுப்படுத்துறதுக்கு நமக்கு வந்து துப்பு இல்லைன்னாக்க நம்மளால ஒன்றுமே பண்ண முடியாது. மனசை கண்ட்ரோல் பண்ணணும். இப்போ ஏதாவது சாப்பிடும் போல இருக்கு அப்படின்னு நினச்சிருந்தா தான் நமக்கு இல்லை எனக்கு போகிறோம் இன்னைக்கு சாப்பிட்டது அப்படின்னு நம்ம நினச்சிடணும்னு வச்சுக்கோங்க. கண்ட்ரோல் பண்ணிட்டோம்னாக்க அதுவே பெரிய இது. சரியா? அப்படி ஒவ்வொரு சின்ன சின்ன விஷயங்கள்லேருந்து இருக்குது. இப்போ இன்னைக்கு வெளியில் போகணும்னு நினச்சிருக்கோம், வீட்டில் பார்த்து அசௌகரியமாக இருக்குது, போக வேண்டாம் அப்படின்னு சொன்னால் எல்லார் வீட்லேயும் என்ன ஆகும், ஒரே சண்டை தான் ஆகும் இல்லையா? என்னம்மா நீ கிளம்புன்னு சொன்னேன், அப்புறம் போக வேண்டாம்னு சொல்கிறேன். சரி போக வேண்டாமா, சரி அதுவும் நல்லது தான் அப்படின்னு அதை வந்து ஒரு இதுவாக எடுத்துட்டு போனாக்க அதுலேருந்தே நம்மளோட இது வளர்ச்சியிலே தெரியும். எப்படி ஆன்மீகத்தில் நம்ம வளர்கிறதுங்கிறதுக்கு அந்த சின்ன சின்ன உதாரணத்துலேருந்தே நமக்கு தெரிய வரணும். இந்த இடத்துல 5 புலன்களை போட்டு இந்த 5 குதிரைகள் போட்டிருக்கு இல்லையா, 5 குதிரைகள் வந்து மனசால கண்ட்ரோல் பண்ணி புத்திங்கிறத உபயோகப்படுத்தி பண்ணினா தான் அந்த ஆத்மாங்கிற செல்ஃப் பின்னாடி உட்காந்துருந்து இதில் குதிரை வண்டியில் பின்னாடி உட்காந்துட்டு அது நிம்மதியாக போக முடியும். ஓகே, அதுதான் இந்த குழந்தைகளுக்கெல்லாம் போட்டேன். அப்போது அதே மாதிரியே உங்களுக்கும் அந்த படம் அப்படியே வச்சுருக்கேன். கண்ணாலே என்ன பண்ணணும், கிருஷ்ணருக்கு துளசி இலைகள், மலர்கள், கிருஷ்ண பிரசாதம் போன்ற நல்ல வாசனை முகந்துக்கிறதுக்கு தான் மூக்கு கொடுத்துருக்கு. அது மாதிரி பகவானின் அர்ச்சனை விக்கிர தரிசனம் பண்ணுறதுக்கு கண்ணு, பகவத்கீதை, பாகவதம் போன்ற புஸ்தகங்களை படிக்கிறதுக்கு கண்ணை உபயோகிச்சுக்கணும். ஓகே, அந்த மாதிரி மூக்குக்கு இது மாதிரி முகம் இருந்துக்கிறதுக்கு. அப்புறம் வந்து கிருஷ்ண பஜனை, தெய்வீக இதெல்லாம் காது கொடுத்து கேட்கணும். ஸ்மரணம் இம்பார்ட்டன்ட்ங்கிறதுக்கு காதுக்கு தான். கிருஷ்ணருக்கு அர்ச்சனை செய்ய, பிரசாதம் செய்ய மற்றும் கிருஷ்ணரின் பாதங்களை வணங்க நம்ம கையை பயன்படுத்தணும். வாய் மற்றும் நாக்கு எதுக்கு, கிருஷ்ண பிரசாதம் போன்ற சிறந்த உணவை ருசிக்க மற்றும் கிருஷ்ணர் பஜனை செய்யவும், கிருஷ்ணரை பற்றி பேசவும், கிருஷ்ணரின் புகழை பற்றி மற்றவருக்கு கூறவும் பயன்படுத்தப்பட வேண்டும். நம்மளாம் என்ன பண்ணுறோம், பாதி வந்து இதில் இருக்கிறதுல பண்ணுறோம், ஆனால் அந்த வாயின் நாக்கும் வேறு இதுக்கெல்லாமும் நம்ம உபயோகப்படுத்துகிறோம். அதெல்லாம் மெதுவாக குறைச்சிட்டு பண்ணணும். அதுக்கு வர்றதுக்கு காரணம் என்னென்னா, நம்ம சாண்டிங் ஒழுங்காக பண்ணினோம்னா அதெல்லாம் ஆட்டோமேட்டிக்காக வந்துடும். ஓகே, 5வது குதிரை வாய் மற்றும் நாக்கை பற்றி சொல்லியிருக்கு. 4வது குதிரை கையை பற்றி.
மூணாவது குதிரை காது, ரெண்டாவது குதிரை வந்து மூக்கை பற்றி, முதல் குதிரை கண்ணை பற்றி சொல்லியிருக்கு. ஸோ இதெல்லாம் வந்து பண்ணினாக்க இதெல்லாம் ஒன்னொன்னும் அந்த இதெல்லாம் யார் இந்த சென்சஸ் எல்லாம் கண்ட்ரோல் பண்ணுறது? மனம். நமக்கு பகவான் வந்து ஒரு மைண்டுன்னு ஒன்று கொடுத்து இதுன்னு இருக்கா இல்லையா, அதால் கண்ட்ரோல் பண்ணினான்னா கண்ட்ரோல் பண்ணுறதுக்கு புத்திசாலி நமக்கு கொடுத்த புத்தியை உபயோகப்படுத்தினாக்க, இன்டெலிஜென்ஸ் பண்ணாக்க செல்ஃப் தான்கிற அந்த இது ஆத்மாவானது உட்காந்து நம்ம நிம்மதியாக பயணிச்சுருக்கோம். இந்த பௌதிக உலகத்தில் இருந்தாலும் அந்த ஆத்மா நிம்மதியாக இருக்கும். சில பேர் பார்த்தாக்க ரொம்ப சந்தோஷமாக இருக்க மாதிரி இருக்கும், பார்த்தாக்க ரொம்ப இது ஹாப்பியாக இருக்காமல் இருக்கும். ஆனால் அவள் வந்து ரொம்ப சிம்பிளாக இருப்பாள். அவள் ரொம்ப சிம்பிளாக இருக்கான்னு நினச்சிட்டு இருக்கக்கூடாது. ரொம்ப சிம்பிளாக இருப்பான்னா என்ன, பணம் காசு எல்லாம் இருக்கும், நிம்மதிக்கு கொஞ்சம் குறைச்சலாகவும் இருக்கும். இருந்தாலும் அவள்லாம் ஆன்மீகத்தில் முன்னேறினா அவள் முகத்தை பார்த்தாலே ஒரு சிரிச்சுட்டு சந்தோஷமாகவே அவள் ஆன்மீகத்தில் புத்தி போகிறதுனால இதெல்லாம் ஒன்றுமே இல்லை, செகண்டரியாக போயிடும். பிரைமரி நமக்கு வேணுங்கிறது கிருஷ்ணர் வந்துட்டார் நம்மகிட்ட அப்படின்னு தெரிஞ்சாச்சுனாக்க நம்ம அந்த இதை வளர்த்துட்டாக்க நமக்கு சந்தோஷமாகவே இருக்கலாம். இருக்கிற நல்ல உட்காந்து கற்றுட்டாக்க பேக் டு காட் ஹெட் எல்லாருமே கோலோக பிருந்தாவன் போய் சேர்ந்துடலாம். அதுதான் நம்ம பண்ண மாட்டேங்கிறோம் இல்லையா? பண்ணினாக்கா அதுக்கு வழி இருக்கு. ஓகே, எஸ்மா, இதையும் படிங்க. விஜயலட்சுமி பற்றி படிக்கிறீங்களா? சரி, ஹரே கிருஷ்ண மாதாஜி. படிங்கம்மா. ஒவ்வொரு மனிதனின் நிலைக்கேற்ப சில அறிகுறிகள் காணப்படுவதைப் போல கிருஷ்ண பக்தி உடையவனுக்கும் பேச்சு, நடத்தை, எண்ணம், உணர்வு போன்ற பல குறிப்பிட்ட இயல்புகள் உண்டு. எவ்வாறு ஒரு செல்வந்தன் சில அறிகுறிகளால் செல்வமுடையவன் என்றும், நோயாளி சில அறிகுறிகளால் நோயுற்றவன் என்றும், சான்றோன் சில அறிகுறிகளால் கற்றறிந்தவன் என்றும் அறியப்படுகிறார்களோ, அதுபோல கிருஷ்ணரின் தெய்வீக உணர்வில் இருப்பவனின் செயல்களிலும் சில குறிப்பிட்ட அறிகுறிகள் உண்டு. அவனது முக்கிய அறிகுறிகளை பகவத்கீதையிலிருந்து அறிந்து கொள்ளலாம். கிருஷ்ண உணர்வு உடையவன் எவ்வாறு பேசுகிறான் என்பது மிகவும் முக்கியமானது. ஏனெனில் பேச்சு என்பது எந்த ஒரு மனிதனுக்கும் முக்கியமான குணமாகும். பேசாமல் இருக்கும் வரை முட்டாளை கண்டுபிடிக்க முடியாது என்று கூறப்படுகிறது. நன்றாக உடையணிந்த முட்டாள் தன் வாயை திறக்காதவரை அவன் எப்படிப்பட்டவன் என்பதை அறிய முடியாது என்பது நிச்சயமே. ஆனால் அவன் பேசத் தொடங்கியவுடன் தான் யார் என்பதை காட்ட ஆரம்பித்து விடுகிறான். கிருஷ்ண பக்தனின் முதல் அறிகுறி என்னவென்றால், அவன் கிருஷ்ணரை பற்றியும் அவர் சம்பந்தப்பட்ட விஷயங்களை பற்றியும் மட்டுமே பேசுவான். கீழே விளக்கப்படும் மற்ற அறிகுறிகள் தானாக வெளிப்படும். சூப்பர். ஹரே கிருஷ்ணன். ஹரே கிருஷ்ணன். இது வந்து நம்ம பேச்சை பற்றி தான். பேச்சு இம்பார்ட்டன்ட். அந்த ஸ்தித தீர முனிக்கு இது ஒரு முக்கியமான பாயிண்ட் இல்லையா? இது இருக்கணும். அதாவது எப்படின்னா, அவனுடைய பக்தியுடைய கிருஷ்ண பக்தி இருக்கிறவனுக்கு இல்லைன்னா ஆர்டினரியாக இருக்கிறவளுக்கு எல்லாருக்குமே பேச்சு, நடத்தை, எண்ணம், உணர்வு இதெல்லாம் இந்த இயல்புகள் இருக்கு. பேச்சு வந்து இப்போ சாதாரணமாக நம்மளாம் என்ன பேச்சு பேசிட்டு இருக்கோம்? ஈகோவில் பாதி பேர் பேசிட்டு இருப்பா, சில பேர் கெட்ட இதெல்லாம் பேசிட்டு இருப்பா இல்லையா, வேண்டாததெல்லாம் பேசிட்டு இருப்பா. ஆனால் இந்த கிருஷ்ண உணர்வுல இருக்கிறவனுக்கு அவள் எப்படி பேசுவான்னாக்க, அவள் பேசுறதே ஒரு சாந்தமா, ஒரு வேற எதுவுமே அதிகப்படி இல்லாத, அதுக்கு என்ன சொல்றது, பொய் புரளி எல்லாம் பேசாம நல்ல நியாயமா என்ன வேணுமோ கிருஷ்ணர் பக்தர் ஆகிறதுக்கு அத்தனை அந்த மாதிரி பேச்சு தான் பேசி பகவானோட நாமத்தை உச்சரிச்சுட்டு அந்த மாதிரி தான் இருப்பாவா. செல்வந்தன் அறிகுறிகளால் செல்வம் முடியும்னு சொல்றோம். பணம் இருக்கிறதுனால அவன் செல்வம் உடையவன் சொல்றோம், ரிச் மேன். நோயாளிக்கு அவன் சிக் பர்சனுக்கு தான் அவன் உடம்புல வியாதி இருக்கு, அதான் கற்று. அதே போல கிருஷ்ணனோட உணர்வுல இருக்கிறவாழ்லாமும் அதே மாதிரி காணப்படுறான். முக்கியமாக பகவத்கீதையிலேருந்து நிறைய கற்றுக்கலாம் சொல்றான். முக்கியமான குணம் வந்து பேசாமல் இருக்க. ஒருத்தன் வந்து நல்லா ட்ரெஸ் பண்ணிட்டு வரான், பிரமாதமா இருக்கும் பார்க்கறதுக்கு. அதே மாதிரி கூடவே ஒரு லேடியும் வரா, ஒரு மாதாஜியும் வரா. அவளும் வெரி பியூட்டிஃபுல், பார்க்கறதுக்கு அப்படி ஒரு அழகா இருக்கா. அதோட நல்லா அழகாக ஒரு சாரியும் நல்ல இதெல்லாம் போட்டு மேட்சாக போட்டு வந்துட்டான். அங்கே வந்த உடனே ஏதோ பேசிட்டு இருந்துச்சு. அவர்கிட்ட போய் ஏதோ பேச்ச ஆரம்பிக்கிறான். பேச ஆரம்பித்த உடனே அவன் பேசி தள்ளிவிடுறான், கெட்ட வார்த்தையிலையும் அதுலேயும். அதனால அவன் போட்டிருந்த ட்ரெஸ்ஸு, அவன் என்னதான் போட்டிருந்தாலும் வாயை திறந்தா ஊத்தன்னு ஊழக்காரியமாக பேசிட்டு இருக்கான். அந்த மாதிரி
அவளும் அதே மாதிரி அவளும் காய்ச்சல் பிடிச்சு காய்ச்சி பிடிச்சுன்னு இந்த ஜோப்பரப்பட்டியெல்லாம் 2 பேரும் பேசிட்டு சண்டை போட்டுட்டு பார்த்தேலாம் அந்த மாதிரி 2 பேரும் பேசிட்டு இருக்கான். அதனால அவன் உடையணிஞ்ச அவன் முட்டாளுங்கிறது அதுல இருந்து தெரிஞ்சு போயிடுது. அந்த வாயை திறக்கிற வரைக்கும் அவனை பிரமாதமா நினைச்சுக்கலாம். அவன் அந்த மாதிரி வாயை திறந்த உடனே அவனை எப்படிப்பட்டவன் என்பதை திறந்த உடனே அறிய முடியறது நம்மளால. அது பேசுறது அவன் எப்படி தன்னோட சுய ரூபத்தை காமிச்சிடும். அதே மாதிரி கிருஷ்ண பக்தியின் முதல் அறிகுறி என்னன்னா கிருஷ்ணரை பற்றியும் அவர் சம்பந்தப்பட்ட விஷயங்களை பற்றியுமே பேசுவான். கீழே விளக்கப்படும் மற்ற எல்லா அறிகுறிகளும் அவரை தானாவே வெளிப்பட்டோம். கிருஷ்ணரை பத்தி பேசிட்டு இருந்தாலே நமக்கு நம்ம முகமே ஜொலிக்கும் அப்படின்னு அது ஒரு இதுவே இருக்குது. ஏன்னா மனசுல நமக்கு வேற எந்த சிந்தனையும் இருக்குது இல்லை இல்லையா, அதனால அது இப்படி இருக்கும். அப்புறம் ஒரே நிமிஷம். இது புலன்கள் அவர் எப்படி அமைஞ்சிருக்கு அந்த இதுதான் படிச்சிருக்கோம். புலன்கள் மிகவும் வலிமையானது. தூண்டுதல் வலிமையான தூண்டுதல் கட்டுப்படுத்த முயற்சிக்கும் மனிதனின் மனதை வலுக்கட்டாயமாக எடுத்து செல்லுங்கள். கிருஷ்ணரின் சேவையில் மனம் ஈடுபட்டது புலன் திருப்தி என்பது அருவருப்பானதாக மாறுகிறது. மனதை எளிதில் கட்டுப்படுத்தலாம். ஓகே, அதுக்கெல்லாம் யாரெல்லாம் எக்ஸாம்பிள் கொடுக்கலாம்? துர்வாச முனிவரை சொல்லலாம். தெரியுமா? துர்வாச முனிவர்னு ஒருத்தர் இருந்தார் இல்லையா, அவர் அவருக்கு ஒரே கோபம் எல்லாம் ஜாஸ்தி. அவர் யாருக்காவது இந்த கதை தெரியுமா? சின்னதா ஒரு குட்டியா ஜெயசிம்மா தேஜி ஒரு குட்டியா சொல்லுங்களேன் இந்த கதையை, இல்லைன்னா விஸ்வாமித்திரர் சொல்லுங்க. துர்வாச முனிவர் ஒரு வாட்டி அந்த ஏகாதசி விரதம் இருந்துட்டு அரசரை பாக்குறதுக்கு வந்தபோது அவர் அன்னைக்கு ஏகாதசி விரதம் முடிக்கிற நேரம் வந்துடுது. அப்ப ஏகாதசி விரதத்தை முடிக்கிறதுக்கு நேரம் வந்தனால தன்னோட வீட்டுக்கு துர்வாச முனிவர் வந்ததை வச்சுட்டு எந்த முனிவர் வந்தாலும் அவரை தன்மையா அடக்கமா அவரை கூப்பிட்டு அமைதியா அடக்கமா அவரை உட்கார வைக்கணும் இல்லையா, அது மாதிரி பண்ண முடியல. ஏன்னா அவருக்கு டைம் ஆயிடுச்சு இல்லையா. அதனால அவர் என்ன சொன்னாருன்னா, நீங்க போய் குளிச்சுட்டு வாங்க, நம்ம ஸ்நானம் பண்ணிட்டு வந்தோம்னா நம்ம டைம் ஆயிடுச்சு, நம்ம ஃபாஸ்டிங் பிரேக் பண்ணலாம் அப்படின்னு சொன்னப்போ துர்வாச முனிவர் போய் பிரேக் பண்ணறதுக்காக போனப்போ இல்லையா மாதாஜி? இல்ல, அவர் குளிக்க போயிட்டார். குளிச்சிட்டு வரதுக்கு டைம் ஆயிடுச்சுன்னு அரசர் என்ன பண்ணினார்னா, அங்க ஆலோசனை அந்த சபையில கேட்டப்போ இந்த மாதிரி பிரேக் பண்ணணும், இப்ப என்ன பண்ணலாம் அப்படி கேட்டப்போ அவர் சொன்னா, நீங்க எதுவுமே அவர் சாப்பிடாம இருந்து விரதம் இருந்தனால நீங்க ஒரு தண்ணி மட்டும் எடுத்துட்டு குடிச்சேன்னா உங்க விரதம் முடிஞ்சிடும், அது பண்ணுங்க அப்படின்னு சொன்னா. துளசி தீர்த்தம் எடுத்துக்கோ அப்படின்னு சொன்னா. அப்ப இவர் வரத்துக்குள்ள துளசி தீர்த்தம் எடுத்ததை இவர் குளிக்கிற அவருக்கு ஞான கண்ணில் அது தெரிஞ்சு போகுது. இவர் துளசி தீர்த்தம் எடுத்துட்டு அப்புறம் இவருக்கு ரொம்ப கோவம் வந்துட்டு, நான் என்ன அவமதிச்சிட்டாரு, எனக்காக இல்லாம நான் வரத்துக்குள்ள உனக்கு அவசரம் ஆயிடுத்து, நீ இது மாதிரி பண்ணிட்டே அப்படின்னு சொல்லிட்டு கோவம் வந்துடுது அவருக்கு. அதனால அவர் சபிச்சிட்டாரு துர்வாச அரசர். அதாவது இது எதுக்குனாக்க புலன்களை கண்ட்ரோல் பண்ணணும், கோபத்தை கண்ட்ரோல் பண்ணணும். விஸ்வாமித்திரர் இந்த கதை தெரியுமா? விஸ்வாமித்திர கதை. விஸ்வாமித்திரருக்கு முன்னாடி மேனகை எல்லாத்தையும் இது பண்ணினா கூட அவர் புலன்களை கண்ட்ரோல் பண்ணிட்டு அவருடைய இதை கான்சியஸ் இதுல போயிட்டார், பகவானோட இதுலயே நிலைச்சிருந்தார். இது மகாராஜ் அம்பரீஷ் யமுனாச்சாரியார். இந்த கதை தெரியுமா மத்தாஜி? மகாராஜ் அம்பரீஷ். இது என்னன்னு தெரியல. இது அம்பரீஷ் மகாராஜா கதை இங்க இருக்கு. இது யமுனாச்சாரியார். அது என்ன யாருக்கா தெரிஞ்சா சொல்லுங்க, எனக்கு தெரியல. இது பார்க்கணும்னு நிச்சயம் மறந்து போயிருந்தேன். இந்த ஸ்லோகத்துக்கு 2 கதை தான் மாதாஜி. ஒண்ணு துர்வாச முனிவர், ஒண்ணு அம்பரீஷ் மகாராஜ். துர்வாச முனிவர் இது சும்மா இது இல்ல. நான் இந்த மகாராஜ் அம்பரீஷ் இது யாரு? யமுனாச்சாரியன்னு போட்டிருக்கு. மனதை எளிதில் கட்டுப்படுத்தலாம்ங்கிறதுக்கு கொடுத்துருக்கு. இது என்ன யமுனாச்சாரியார்? அது என்ன ஐடியா? யாருக்கா தெரிஞ்சா எனக்கு சொல்லுங்க. எஸ்மா 61 படிங்க. காயத்ரி மாதாஜி
ஒரு நிமிஷம் மாதாஜி புக் எடுத்துட்டு வந்துடுறேன். சரி, எனக்கு தமிழ் வாசிக்க தெரியாது மாதாஜி, புக் பார்த்து வாசிக்கிறேன். பரவாயில்ல, எல்லாருமே புக்கு தாம்மா வச்சிருப்பேன், அதனால உனக்கு தப்பு இல்லை. அவளுக்கு தமிழ் தெரியாது மாதாஜி, மலையாளமா. ஓஹோ, நான் அதுக்கு தான் இந்த இங்கிலீஷையும் கொஞ்சம் வச்சிருக்கேன் சில சமயத்துல. 63 வாசிக்கவா மாதாஜி? 61மா? 61. தானி சர்வாணி சம்யம்ய யுக்த ஆசீத் சமத்பரஹ வசேஹி யஸ்யோந்திரியாணி தஸ்ய பிரக்ஞா பிரதிஷ்டிதா. புலன்களை அடக்கி அவற்றை முழு கட்டுப்பாட்டில் வைத்து என் மீது என் உணர்வை பதிப்பவன் நிலையான புத்தி கொண்டவன் என்று அழைக்கப்படுகிறான். இப்ப படிச்சுட்டே வரோமே, அதே தான், சேம் திங் தான். உட்காந்துக்கிறது எப்படி உட்காந்துருக்குறது, புலன்களை அடக்கணும், முழு கட்டுப்பாட்டுல வச்சுட்டு பகவானை நினைச்சுன்னு பண்றதுதான். இங்க பக்கத்துல இருக்கிற படத்துல யார் இருக்கா? பில்வமங்கல தெரியுமா? இது பில்வமங்கல தாக்கூர். ஹரே கிருஷ்ணா, ஜெய்ஸ்ரீ மாதாஜி, விஜயலட்சுமி மாதாஜி, இது பில்வமங்கல தாக்கூர் தெரியுமா? ஓகே, இவர் வந்து பில்வமங்கல தாக்கூர்ங்கிறவர். அவர் வந்து முழுசும் அந்த கம்ப்ளீட்டா இந்த இதுல நம்ம எதிர்பார்க்கறதுல அத்தனையும் கண்ட்ரோல் பண்ணி கம்ப்ளீட்டா இதுல தான் புலன்களுக்கு அடக்கி முழு கட்டுப்பாட்டுல வச்சுட்டு இருந்தார். அவர் ஒரு தீவிர கிருஷ்ண பக்தர். ஓகே, அவர் வந்து அவர் கையில இருக்கிற காசு எல்லாத்தையும் எடுத்து கிருஷ்ணருக்காகவே நிறைய செலவழிச்சுட்டு அதை பரப்புறதுக்காகவே அந்த காரியத்துக்காக தான் யூஸ் பண்ணுவார். அவர் எதுவுமே கண்ணார் பின்னான்னு செலவழிச்சுட்டு அந்த மாதிரி செலவழிக்கவே இல்லை. அந்த மாதிரி இருக்கிற சமயத்துல ஒரு நாளைக்கு ஒரு ராஜா, அந்த ராஜா பேர்லாம் எனக்கு தெரியாது, அவர் வந்து அவளுடைய பொண்ணு இளவரசி வந்து செத்து போயிட்டான். அவளை காட்டில் கொண்டு போய் வைக்கிறச்சு அவர் ராஜா வந்து அது மேலே எக்கச்சக்க நகையெல்லாம் போட்டு அது மேலே வச்சு கொண்டு போய் போட்டு வச்சுட்டு வந்தார். இவர் பார்க்குறாரு, ஐயோ நல்ல கோல்டு எல்லாம் இருக்கீங்க அப்படின்ட்டு இவர் பில்வமங்கல தாக்கூர் வந்து எல்லா கோல்டெல்லாம் எடுத்துன்னு வந்து அதை எடுத்து அவர் செலவழிச்சு, யாருக்கு செலவழிச்சார்? கிருஷ்ணருடைய இதுக்கு தான், அந்த பிரசாதம் பண்ணுறதுக்கு அதுக்கு இதுக்கெல்லாம் செலவழிச்சுன்னு உட்காந்துருந்தார். அப்புறம் அடுத்த நாள் இன்னைக்கு அவர் அந்த ராஜா அங்கே போய் பார்க்குறார், இங்கே என்னடா அது, இங்கே ஒன்றுமே போட்டு வச்சிருந்ததெல்லாம் காணா போயிடுச்சு, நம்ம பொண்ணு செத்து போயிட்டான்னு போட்டோம் சரின்னு சொல்லிட்டு மறுபடியும் இன்னொரு செட்டு கொண்டு போய் போடலான்ட்டு போடுறார். அது போடுற சமயத்தில் இவர் இது போட்ட அதுவும் காணா போயிடுது. அப்போ இது யார் இது எடுத்துருப்பா அப்படிங்கிறது இதுங்களான்னு பார்த்தா இது அந்த வீட்டுக்கே இவர் போயிடுறார். அங்கே போயிருக்கச்சே அந்த வீட்டில் பார்த்தாக்கா எக்கச்சக்கமாக இதில் இருக்குது. அப்புறம் நிறையவே அவர் அந்த ராஜா கொடுத்து பில்வமங்கல தாக்கூருக்கு நீ இப்போ செலவழிச்சுக்கோ கிருஷ்ணருக்கு அப்படின்னு சொல்கிறார் அப்படின்ட்டு ஒரு கதை இருக்குது. இன்னும் டீட்டெயில்டாக அதை உட்காந்து படிங்கோ அப்புறமா. எதுக்கு பில்வமங்கல தாக்கூர் வந்து எதுக்குன்னா அவரும் ஒரு ஸ்திர முனிக்கு ஈக்குவல் தான், அதுக்கோசரம் தான். ஸோ டெக்ஸ்ட் 61 நுண்ணறிவு கொண்ட மனிதராக இருப்பா, கட்டுப்படுத்தப்பட்ட புலன்கள் இருக்கும் அவளுக்கு, முழு கட்டுப்பாட்டில் வச்சிருப்பா, கிருஷ்ணரின் மீது நிலைத்த உணர்வு இருக்கும் அவளுக்கு, பரமாத்மா இதயத்தில் உள்ள அனைத்து அழுக்குகளையும் எரிக்கிறார், புலன்களையும் கிருஷ்ணரின் சேவையில் தொடர்ந்து ஈடுபடுத்துவதன் மூலம் அவர் அப்படி இருந்துருக்கார். இதையெல்லாம் ஃபுல்லுமே ஸ்ரீலா பிரபுபாதா இந்த படம் போட்டிருக்கோம். 61 தான் படம். 62 படிங்கம்மா. சிவகாமி மாதாஜி படிமா. यादो विषयान् पुंसः संगस्देषु भजते संगात् संजदयते कामः कामत् क्रोध प्रजायते. புலன்களின் பொருள்களை பற்றி சிந்திக்கும் போது ஒரு நபர் அவற்றின் மீது பற்றுதலை வளர்த்துக் கொள்கிறார் இல்லையா? பற்றுதலை வளர்த்துக்கொள்ள அத்தகைய பற்றுதல் இருந்து அது மாதிரி பற்றுதல் இருந்துட்டுனா அட்டாச்மெண்ட் வந்துட்டுனா என்ன ஆகுது? காமம் உருவாகிறது, காமத்திலிருந்து கோபம் வருகிறது. ஸோ முதல்ல வந்து பற்றுதல்லேருந்து காமம் வருது, காமத்திலிருந்து கோபம் எழுகிறது. இப்போ இதுக்கு ஒரு எக்ஸாம்பிள் வந்து நான் சொல்லித்தரச்சே அந்த காலத்தில் சொல்லியிருக்கேன், ஜெயஸ்ரீ மாதாஜிக்கெல்லாம் தெரிஞ்சிருக்கோன்னு நினைக்கிறேன். இது வந்து புலனோர்க்கு
புலநோக்கு பொருள்களை சிந்திப்பதனால் மனிதன் அதன் மேல் பற்றுதலை வளர்த்துக் கொள்கிறான். அந்த பற்றுதலிலிருந்து காமமும், காமத்திலிருந்து கோபமும் தோன்றுகின்றன. ஓகே, ஒரு ஹஸ்பண்ட் ஒய்ஃப் இருக்கா, அவளுக்கு வெட்டிங் டே வருது, திரும்ப நாள். அவள் வந்து மனைவி ரொம்ப சந்தோஷம், ஐயோ நாளைக்கு வெட்டிங் டே, என் ஹஸ்பண்ட் என்ன கிஃப்ட் கொடுப்பாரோ அப்படி இப்படின்னு நினச்சின்னு உட்காந்துட்டு இருக்கா. அதை வச்சுட்டு அதனால என்ன ஆகுது, அவ எதை வளர்த்துக்கிறா, நினைச்சுட்டு ஆசை. பற்றுதல் ஆசையை வளர்த்துட்டு இருக்கா. நம்ம ஹஸ்பண்ட் அதை வாங்கி தரப்போறா, இதை வாங்கி தரப்போறா, இன்னைக்கு ஆஃபீஸ்க்கு போயிட்டு வந்துட்டு இதுக்கப்புறான்னு சொல்லிட்டோம். அதை வந்து மற்ற பக்கத்தில் இருக்கிற மனைவி எல்லாம் அவள் ஹஸ்பண்ட்லாம் என்னென்ன வாங்கிட்டு வந்திருக்கா எல்லாத்தையும் உட்காந்து அவள் திங்க் பண்ணி அந்த மாதிரி கனவுலையே வந்து உட்காந்துட்டு முதல் நாளைக்கு செலவழிச்சுட்டு அடுத்த நாள் காத்தாலையும் எழுந்திருந்தான். காத்தாலையும் எழுந்துன உடனே ஹஸ்பண்ட் என்ன பண்ணான், அவன் பெரிய மேனேஜர். அவன் வந்து எனக்கு 8 மணிக்கு இன்னைக்கு மீட்டிங் இருக்கு, எனக்கு பிரேக்ஃபாஸ்ட் வேண்டாம் ஒன்று வந்துட்டு அங்கே எல்லாம் ஏற்பாடு பண்ணுறா, நான் போகிறேன்ட்டு ஓடி போயிட்டான் ஹஸ்பண்ட். அங்கே போயிட்டு ஆஃபீஸில் உட்காந்து சாப்பிட்டுட்டு அங்கே மீட்டிங் அட்டன் பண்ணால் மதியானம் பிரேக்ஃபாஸ்ட் முடிஞ்சுட்டு அப்புறம் 1 மணி வரைக்கும் லஞ்ச் வரைக்கும் மறுபடியும் மீட்டிங். நாங்கள் ஆஃபீஸில் இவங்களோட பேசவே இல்லை, வீட்டில் எதிர்பார்த்து உட்காந்துருக்கா ஹஸ்பண்ட் பேச போகிறான்ட்டு. சரி எல்லாத்தையும் ரொம்ப பெரிய கிராண்டாக வாங்கிட்டு வர போகிறோம் சாயங்காலம் அப்படின்னு நினச்சிட்டு இப்போ கனவு கண்டுட்டே உட்காந்துருக்கா, ஒன்றுமே பண்ணாத வீட்டில். அவன் மறுபடியும் 12 மணிக்கு ஆஃபீஸுக்கு 1 மணிக்கு முடிச்சுட்டு லஞ்சு சாப்பிட்றான். லஞ்சு சாப்பிட்டோன்னா மதியான செக்ஷன் இன்னும் அதை விட மோசமான மீட்டிங்கும் அதுவும் ரொம்ப ஓவராக போயிடுது. எல்லாத்தையும் முடிச்சா 8 மணி ஆயிடுது. 8 மணி ஆன உடனே அவள் பாஸ் என்ன பண்ணாராம், நீ உனக்கு உங்களுக்கு எல்லாருக்கும் நம்ம எல்லாரும் இங்கேயே டின்னரை சாப்பிட்டுட்டு போயிடுவான், வீட்டுக்கு போனால் எல்லாரும் வீட்டில் ஒய்ஃப் எல்லாமும் ரொம்ப டயர்டாக இருப்பா, எல்லாரும் அவள் வேணுங்களா ஃபோன் பண்ணி சொல்லிங்க, இல்லைன்னா நம்ம சாப்பிட்டுட்டு வீட்டுக்கு சீக்கிரமாக போயிடுவோன்ட்டு அவசரமாக 9 மணிக்குள்ளே சாப்பாடு கடையை ஏற்பாடு பண்ணி சாப்பாடு கொடுத்துருக்காரு. சாப்பிட்டாச்சு. இப்போ நான் 10 மணிக்கு வீட்டுக்கு வரான். வந்த உடனே ரொம்ப டயர்டாக இருக்கேன் அப்படின்ட்டு கிட்ட ஷூவை ஒத்து போடுறான். போயிட்டு பாத்ரூமில் போய் ஒரு சம் தண்ணி விட்டு குளிச்சுட்டு போய் படுத்து தூங்க ஆரம்பிச்சிட்டான். இவளுக்கு எப்படி இருக்கும், இவன் என்ன கனவு கண்டுட்டு இருக்கா, ஹஸ்பண்ட் ஏதாவது நமக்கு வாங்கிட்டு வர போகிறான், வெட்டிங் டேன்னு நம்மளை இதுங்க போகிறான் அப்படின்னு நினச்சிட்டு இவ பற்றுதலை வளைச்சிட்டு அதனால என்ன அது காமத்தில் போய் கடைசியில் காமம் வந்து நிறைவேறாத போது இவளுக்கு என்ன அது கோபம் வருகிறது. அதனால பற்றுதலுங்கிறது வைக்கிறச்சே நம்ம என்ன பண்ணணும், நிதானமாக தான் பற்றுதலை வளர்க்கணும். இஷ்டத்துக்கு நீங்களா அவன் மறந்து இதில் வந்து அந்த ஹஸ்பண்டுக்கு அவன் வேணும்னு மறந்து போல, அவன் ஆஃபீஸில் போய் வேலை செஞ்சாதான் அவனுக்கு காசு கிடைக்கும். அவன் வந்து இப்போ நீ இல்லாட்டா நீ என்ன பண்ணியிருக்கணும், உனக்கு அண்டர்ஸ்டாண்டிங்காக இருந்துக்க, இன்னைக்கு வெட்டிங் டே அப்படின்னு காத்தாலேயே ஒரு வார்த்தை அவங்க அதில் போட்டுக்கணும். ஏதாவது ஒன்று பண்ணியிருப்பேன். நீ வந்து நீயாவே பற்றுதலை வளர்த்துண்டு காமம் உனக்கு ஆசையும் நீயாவே பண்ணிட்டு அது நான் நிறைவேறல, உனக்கு கோபம் வந்துடுது. அப்படி இது ஒரு கதை இருக்கு. இந்த மாதிரி நான் இதை அப்போ சொல்லிட்டு இருப்பேன். ஞாபகம் வந்து ஜெயஸ்ரீ மாதாஜி இருக்கு மாதாஜி. இதோட ஃபாலோட் பை அடுத்த ஸ்லோகத்தோட அதோட இருக்கு பாக்கி. இந்த ஸ்டோரியோட இந்த பேலன்ஸ் வந்து அடுத்த ஸ்லோகத்தோட மீனிங். இல்ல நான் சொன்னது ஞாபகம் வந்திருக்கு இருக்கு மாதாஜி. அதுதான் நீங்க சொன்னது லாஸ்ட் வந்து இந்த அடுத்த ஸ்லோகத்தோட ஆமா சேர்த்து சொல்லிவிட்டேன். ஓகே 63 சொல்லுங்கம்மா. क्रोधात् भवति सम्मोहः, सम्मोहात् स्मृति विभ्रमः, स्मृति भ्रंशात् புத்திநாசோ, புத்திநாசாத் பிரணஷ்யதி. கோபத்திலிருந்து முழுமையான மாயை எழுகிறது, மாயையிலிருந்து நினைவாற்றல் குழப்பம் ஏற்படுகிறது, நினைவு குழப்பம் அடையும் போது புத்திசாலித்தனம் இழக்கப்படுகிறது, மேலும் புத்திசாலித்தனம் இழக்கப்படும் போது ஒருவன் மீண்டும் ஜட குலத்தில் விழுகிறார். ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. புலன்கள் ஜடத்தொண்டில் ஈடுபாட்டை தேடுவது நிச்சயம். இந்த ஜட சிக்கலில் இருந்து விடுபெற ஒரே வழி கிருஷ்ண உணர்வை பெறுவதாகும். பகவானின் இளம்பக்தரான ஹரிதாஸ் தாக்கூர் மாயாதேவியின் அவதாரத்தால் தூண்டப்பட்ட போது பகவான் கிருஷ்ணரிடமிருந்து கலப்படமற்ற பக்தியால் அச்சோதனையில் எளிமையான வெற்றி பெற்றார். இறைவனின் உண்மையான பக்தன் அவருடைய உறவின் ஆன்மீக ஆனந்தத்தில் உயர் ருச்சியை அனுபவிக்கிறான். ஓகேயா? அதனால இந்த கதை வந்து இதனோட கதை ஜெயஸ்ரீ மாதாஜி சொன்ன மாதிரி அதனோட கண்டினியூஷன் கோபத்திலேருந்து மாயை வந்துடுது, மாயிலேருந்து நினைவாற்றல் எழுதி குழப்பம் ஆயிடுது. அதனால புத்திசாலி எழுந்துட்டு வீட்டில் ஒரே சண்டையும் பூசலமா. நெக்ஸ்ட் டே ஒரே அமக்கலம் தான் அந்த வீட்டில். பௌதிக புலனின் பற்றி முற்றுமாக துறந்து விடுகிறான். இதுவே வெற்றியின் ரகசியமாகும். கிருஷ்ண உணர்வில் இல்லாதவன் செயற்கையாக தனது புலன்களை
கட்டுப்படுத்தினாலும் நிச்சயமாக தோல்வி அடைகிறான். ஓகே, இதுல இந்த 63வது ஸ்லோகத்துக்கு ரூப கோஸ்வாமி என்ன சொல்ற, பக்தி ரசாமிர்த சிந்துல சொல்லு, கிருஷ்ண உணர்வை விருத்தி செய்தவன் எல்லா பொருள்களையும் இறைவனின் சேவையில் உபயோகப்படுத்த முடியும் என்பதை அறிவான். கிருஷ்ண உணர்வை பற்றிய அறிவு இல்லாதவர்கள் ஜட பொருள்களை தவிர்ப்பதற்கு செயற்கையாக முயல்கிறார்கள். அதன் விளைவாக பௌதிக பந்தத்திலிருந்து அவர்கள் முக்தி பெற விரும்பினாலும் துறவின் பக்குவ நிலையை அவர்கள் அடைய முடிவதில்லை. ஸோ இதுல இருந்து எங்க இருந்து புலன்களின் பொருள்கள், இணைப்பு, காமம், கோபம், மாயை, மாயையிலிருந்து நினைவாற்றல் குழப்பம் வருது, அதுக்கப்புறம் நுண்ணறிவு இழப்பு, வீழ்ச்சியாது. புரியுதா? இந்த ஆர்டர் வரிசையா இந்த ஆர்டர்ல படிங்க ஜெயஸ்ரீ மாதாஜி. இணைப்பு மாதாஜி, அது ஸ்டோரியா சொல்லணும்னா ஃபர்ஸ்ட் வந்து ஒரு பொருள் மேல பற்று வருது. அந்த பற்றுதல் வளர்த்து கொள்றதுனால என்ன ஆகுதுன்னா காமம் வருது. அந்த காமம் வந்து கோபமா மாறுது. அந்த கோபம் நிறைவேறாத போது நமக்கு வந்து மயக்கம் வருது. அந்த மயக்கத்தை வந்து நம்ம நினைவு இழக்கும் போது என்ன ஆகுதுன்னா நம்மளோட புத்தி அறிவு வந்து குழப்பமாறுது. அந்த அறிவு இழக்கப்படும் போது நம்ம என்ன பண்றோம்னா புத்தி அறிவு இழந்தவுடன் நம்ம என்ன மறுபடியும் இந்த ஜட உலகத்திலேயே நம்ம மறுபடியும் வீழ்ச்சி அடைஞ்சிடும். வீழ்ச்சி அடைஞ்சோம். ஓகே, இது எத்தனாவது ஸ்லோகம்? இது 64வது ஸ்லோகம். எதை படிங்கம்மா? வாக்கு நடைய பத்தி இல்ல. படிங்க மாதாஜி. சிவகாமி மாதாஜி படிக்கிறேன் மாதாஜி. படிங்க. द्वेष विमुक्तैस्तु विषयन्निन्द्रियाचरन् आत्मा विधेयेत्मा பிரசாதம் அதிகச்சதி. எல்லா விதமான விருப்பு வெறுப்புகளிலிருந்தும் விடுபட்டு விடுதலைக்கான விதிகளால் புலன்கள் கட்டுப்படுத்துபவன் கடவுளின் முழு கருணையை அடைய முடியும். ஹரே கிருஷ்ண மாதாஜி. முழு கருணையை அடையணும்னா என்ன பண்ணணும்? விருப்பு வெறுப்புல இருந்து முதல்ல விடுபட்டுட்டு வரணும். எதை எடுத்தாலும் நமக்கெல்லாம் சில இதை பார்த்தா லைக் பண்றோம், விருப்பு இருக்கு. சில இதில் வெறுப்பு வந்தது பிடிக்காதனாக்க வெறுத்து போடுறோம். இதுல இருந்து முதல்ல நம்ம விடுதலை வரணும். அதாவது என்ன, எல்லாத்துலேயுமே நியூட்ரலா இருக்கணும். அந்த மாதிரி நம்மளை பண்ணிட்டு விடுதலைக்கான விதிகளால் புலன்களை கட்டுப்படுத்தப்பட்டினாக்க கடவுளோட முழு கருணையை ஈஸியாக கிடைச்சிடும். அப்போ அது மாதிரி கிடைக்கணும்னா நம்ம என்ன பண்ணணும்? சாண்டிங் தான் ஒரே ஒரு வழி இந்த கலியுகத்தில். எஸ்மா, 65, 66 ரெண்டுமே பிடிச்சிருந்தாரு. விஜயலட்சுமி மாதாஜி படிச்சுக்கோங்க. நீங்க விஜயலட்சுமி மாதாஜி இல்லையா? போயிட்டாங்களா? நீங்க படிச்சுங்க ஜெயஸ்ரீ மாதாஜி. பிரசாதே சர்வ துக்கானாம் அஸ்யோபஜாயதே பிரசன்ன சேதசோ யாசுஹோ புத்தி பரியவதிஷ்டதே நாஸ்தி புத்திர் அயுக்தஸ்ய நசாயுக்தஸ்ய பாவனா நசாபாவயத சாந்திர் அசாந்தஸ்ய குதசுகம். இவ்வாறு கிருஷ்ண உணர்வில் திருப்தி உற்றவனுக்கு ஜட உலகின் மூவகை துன்பங்களால் பாதிப்பு ஏற்படுவது இல்லை. இத்தகைய திருப்தியுற்ற உணர்வில் அவனது புத்தி வெகு விரைவில் நிலை பெறுகின்றது. பரமனுடன் கிருஷ்ண உணர்வின் மூலமாக தொடர்பு கொள்ளாமல் திவ்யமான அறிவையோ கட்டுப்பாடான மனதையோ அடைய முடியாது. இவையின்றி அமைதிக்கு வழி இல்லை. அமைதி இல்லாமல் ஆனந்தம் எவ்வாறு உண்டாகும்? ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. அதான் கிருஷ்ண உணர்வில் இருக்கிறவெல்லாம் ஒருவருக்கு பொருளிற்கு 3 மடங்கு துயரங்கள் இனி இருக்காது. அவளுக்கு கிருஷ்ண உணர்வுக்கு வந்தாச்சுன்னா பகவானோட நாமத்தை சொல்லிட்டு இருக்கிறவளுக்கெல்லாம் இந்த தொந்தரவெல்லாம் இருக்காது. இந்த உலகத்தில் இருக்கிற துயரங்கள் 3 மடங்கு துயரங்கள் இனிமேல் வரவே வராது அவளுக்கெல்லாம். ஏன்னா அவளுக்கு இது மெட்டீரியல் இதில் எல்லாத்தையுமே ஆசைகளை கம்ப்ளீட்டாக திறந்துட்டாலே அந்த மாதிரி இருக்குன்னு அந்த ஸ்லோகம் சொல்லு. பரமனுடன் தொடர்பில்லாத, அதே மாதிரி பரமனுடன் தொடர்பில்லாத இன்னொருத்தருக்கு புத்திசாலித்தனம் எல்லாம் இருந்தா கூட மனமோ இருக்க, அது டெம்பரரி தான். அது நல்ல பர்மனெண்ட்டாக இருக்க முடியாது. அது இல்லாமல் அமைதிக்கான சாத்தியமில்லை. அமைதி இல்லாமல் எப்படி மகிழ்ச்சியாக இருக்க முடியும்? பார்ட்டினாக்கா பார்ட்டியில் மகிழ்ச்சியாக தான் இருப்பாள். பார்ட்டி முடிஞ்ச உடனே அவ்வளோதான். பார்ட்டி முடிஞ்ச உடனே மறுபடியும் வீட்டில் வந்து தூங்க வேண்டியது. காத்தால 11 மணிக்கு வந்துட்டு சத்துவகுணத்தில் அந்த டயத்துக்கு எழுதுக்காத லேட்டாக சாத்விக்கில் இல்லாத ராட்சச இது 2வது இதில் ரஜோகுணத்தில் தான் எழுந்துட்டு அந்த மாதிரி எல்லாமே டெம்பரரியாக தான் நடக்கும்.
அந்த இதில் அவளுக்கு வந்து பற்றுதல், கோபம், காமம், கோபம், எல்லாம் வீழ்ச்சி எல்லாமே அவளுக்கு சேர்ந்து சேர்ந்து மாற்றி மாற்றி இப்படியே தான் இருந்திருக்கும். அவள் இந்த ஜென்மத்துக்கு அவள் கிருஷ்ண உணர்வு பக்கமே வர முடியாது. அதனால ஏன்னா அவளால் பண்ண முடியல, புலன்களை கண்ட்ரோல் பண்ணுறதுக்கு அவளுக்கு முடியலன்னு தான் இந்த 2 ஸ்லோகமும் பாட்டில் வச்சு காமிச்சிருக்கு. இது 67, 68 படிங்க. எஸ் சோபன் பாபு இருக்காரா? இருக்கா படிக்கும் மாதாஜி படிக்குங்க. இந்திரியாணாம் ஹி சரதாம் யன்மனோனு விதீயதே தத் அஸ்ய ஹரதி பிரக்ஞாம் வாயுர்நாவம் இவாம்பசி தஸ்மாத் யஸ்ய மகாபாஹோ நிக்ருஹிதானி சர்வசஹ இந்திரியார்தேப்யஸ் தஸ்ய பிரக்ஞா பிரதிஷ்டிதா. தண்ணீரில் இருக்கும் ஒரு படகு பலத்த காற்றினால் அடித்து செல்லப்படும் போல மனம் ஒருமுகப்படும் ஒரு புலன் கூட ஒரு மனிதனை நிறைய எடுத்து சென்றுவிடும். அந்த மாதிரி இப்படி காற்று அடிச்சு இப்படி அது இது ஷிப்பு எப்படி போறதுன்னே தெரியாம தத்தளிச்சுருக்கு இல்லையா? பலத்த காற்றுனால அடிச்சு செல்லுருக்கு. அதே மாதிரி மனசை நீ கண்ட்ரோல் பண்ணலன்னா உன்னையும் அடிச்சு அந்த புலனுக்கு எந்த புலனாலையும் உன்னை காப்பாற்ற முடியாது, என் மாதிரி அடிச்சுன்னு போயிட வேண்டியதுதான். அறிவே எடுத்து சென்று விடும். ஓகேயா? ஆகையால் வலிமை மிக்க ஆயுதம் ஏந்தியவரே, புலன்கள் தங்கள் பொருள்களிலிருந்து கட்டுப்படுத்தப்பட்டவர், நிச்சயமாக நிலையான புத்தியை கொண்டவர். அந்த மாதிரி புலன்களை கட்டுப்படுத்தவர்களுக்கெல்லாம் பொருள்களிலிருந்து கட்டுப்படுத்தப்பட்டவர், நிலையான புத்தியை கொண்டவர்கள். அவளுக்கு அலைபாயுத புத்தி கிடையாது. அதுதான் 68, 67, 68க்கும் அதுதான் வாழும் நிறுவனம். இங்க இருந்து ஆரம்பிக்கிறது. வாழும் நிறுவனத்திலிருந்து புலன்கள் கட்டுப்படுத்தப்படுகின்றன. புலன்களின் பொருள்கள் நிலையான நுண்ணறிவு சாதகன் என்று அழைக்கப்படுகிறார். விடுதலைக்கான வேட்பாளர் ஆன்மீக குருவின் கீழ் பயிற்சி பெறுகிறார். ஓகே, இந்த மாதிரி இப்படி வரும் ஒரு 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 சைட்ல. இன்னொன்று ஒன் ஆஃப் த அலையும் புலன்களில் ஒன்று புத்திசாலித்தனத்தை எடுத்து செல்லுங்கள். எந்த மனக்கவனம் இதுவும் ஆன் விச் எதில் ஒதுங்குறோமோ அதுக்கேற்ற மாதிரி பண்ணணும். இறைவனின் சேவையில் ஈடுபடும் புலன்கள் உணர்வு கட்டுப்படுத்தப்பட்டது. ஸோ வாழும் நிறுவனம் இந்த மாதிரி 3 கேட்டகரியாக இதுங்க முடியும். ஸோ இதில் வந்து சித பிரஜாதேது அவளோட அறிவுரைகள் இதெல்லாம் இப்படி இருக்கு. ஓகேயா? 69 படிங்க. ஜெயஸ்ரீ மாதாஜி. காயத்ரி மாதாஜி படிக்கல மாதாஜி. அவங்க கையில புஸ்தகம் இல்லைன்றாங்களே, மலையாளம் புஸ்தகம் இல்லை. சிவகாமி மாதாஜி படிங்க. யானிஷா சர்வபூதானாம் தஸ்யாம் ஜகதி சம்யமி யஸ்யாம் ஜாக்ரதி பூதானி சனிஷா பஷ்யதே முனேஹ. எல்லா உயிர்களும் எது இரவோ அது சுய கட்டுப்பாடு உள்ளவனுக்கு விழித்தெழும் நேரமாகும். எல்லா உயிர்களுக்கும் எது விழித்தெழும் நேரமோ அது ஆய்வறிவு சுய பரிசோதனை முனிவனுக்கு இரவாகின்றது. ஹரே கிருஷ்ண மாதாஜி. முனிவர்களுக்கு எப்படி இருக்கும்? எல்லா உயிர்களுக்கும் நம்ம எல்லாம் வந்து ராத்திரின்னு சொல்றோம் இல்லையா? அப்ப சுய கட்டுப்பாடு இருக்கிறவங்க அப்பதான் எழுந்திருப்போம். காலங்கத்தால் 4 மணிக்கெல்லாம் 3 மணிக்கெல்லாம் சுய கட்டுப்பாடு இருக்கிற வேலை தான் எழுந்திருக்க முடியும். எல்லாராலையும் 3 மணிக்கு எதிர்க்க முடியாது. எழுந்திர மகாமந்திரம் பண்றோம், மங்களாரத்தி எல்லாம் பார்க்க வரோம். அதுக்கு வந்து அதெல்லாம் வந்து இப்போ வச்சு நம்ம ட்ரைனிங் பண்ணின்றதுனால அதெல்லாம் பண்ண முடியுது. எல்லா உயிர்களுக்கும் இது விழித்தெழும். எல்லா உயிர்களும் சாதாரணமாக எத்தனை மணிக்கு எழுந்துப்பா? எல்லாரும் வந்து முழிச்சுட்டு இருக்கிறோம்னா அவளை பகல் நேரம்னு உட்காந்துப்பா. அந்த நேரத்தில் அந்த முனிவனுக்கு அது சுய பரிசோதனை, முனிவனுக்கு ஆய்வு சுய பரிசோதனை முனிவனுக்கு இரவாகின்றது. ஓகேயா? ஆல் பீயிங்ஸ் இஸ் நைட் ஃபார் த இன்ட்ராஸ்பெக்டிவ் ஸ்டேஜ். அவளுக்கெல்லாம் அது ராத்திரிக்காக போயிடுது. அதான் புலன் திருப்திக்காக பொருள் செயல்பாடுகள். செயல்பாடுகள் புலன் திருப்தியை அடிப்படையாக கொண்டவை. ஸோ செயல்பாடுகள் பகல் மற்றும் இரவு போன்றவை. செயல்பாடுகள் ஆன்மீக முன்னேற்றத்திற்கானவை. புலன்களில் கோரிக்கையால் தொந்தரவு செய்யப்படவில்லை. ஸோ அதெல்லாம் நமக்கு தெரிஞ்சிருக்கோம். ஸோ 70 படிங்க. 70 and 71.
आभूर्यमानम् अचलप्रतिष्ठं समुद्रमाप प्रविशन्ति यद्वत् तद्वत् कामायं प्रविशन्ति सर्वे शशान्तिमाप्नोति न कामकामी विहाय कामान्य सर्वान् पुमां शरदि निष्पृगः निर्ममो निरहङ्कारः शशान्तिम् अधिगच्छति. நதிகள் கடலில் வந்து கலந்தாலும் கடல் மாறுவதில்லை. அதுபோல தடையின்றி வரும் ஆசைகளால் பாதிக்கப்படாதவன் மட்டுமே அமைதியை அடைய முடியும். அத்தகு ஆசைகளை நிறைவேற்றி கொள்ள விருப்பவன் அல்ல. புலனுகர்ச்சிக்கான எல்லா விருப்பங்களை துறந்தவனும் ஆசைகள் இல்லாதவனும் உரிமையாளன் என்னும் எல்லா உணர்வுகளை துறந்திருப்பவனும் அகங்காரம் இல்லாதவனுமான ஒருவனே உண்மை அமைதியை அடைய முடியும். ஹரே கிருஷ்ணா. ரிவர்ஸ் எல்லாம் இருக்கு. ஆறுகள் என்ன இருந்து போய் நேரம் போய் கடல்ல போய் கலக்குது. அது என்னதான் நீ போய் அந்த கடல்ல போய் அந்த ஆறுகள்லாம் போய் தண்ணி ரொம்பி வழிஞ்சாலும் ஆனா அந்த இது என்னாகும், எப்போதும் இருந்தாலும் எப்போதும் அசையாமல் அந்த இது இருக்கும். யாரு? கடல். கடல்ல எத்தனை ஆறுகள் வந்து கலந்தாலும் அது ஏதாவது அதுங்கிறது அப்படியே தான் இருக்கும். ஆனா அதே மாதிரி நம்ம ஆசைகளோட ஓட்டத்துல தொந்தரவு செய்யப்படாம அது பின்னாடியே அந்த ஆசைகளோட ஓடி ஓடி போய் நம்ம கடல்ல எப்படி கலக்கிற மாதிரி அந்த மாதிரி அமைதியை அடைய முடியும். நமக்கு அமைதியை வேணும்னாக்க தொந்தரவு செய்ய ஆசைகளின் ஓட்டத்தால் நம்ம தொந்தரவு செய்யப்படாமல் இருக்கப்பட வேண்டும். அத்தகைய ஆசைகளை பூர்த்தி செய்ய பாடுபடுபவர் அல்ல. அவள்லாம் மெட்டீரியல் வேர்ல்டுக்கு தான். ஓகேயா? அதனால ஆறுகளோட கலக்கிறதுக்கும் இதுக்கும் நம்மளோட ஆசைகளை பூர்த்தி செய்யறதுக்கும் தொந்தரவு செய்யப்படாத ஒரு நாள் மட்டும் அதுக்கும் கம்பேரிசன் கொடுத்துருக்காரு. புலன் இன்பத்திற்கான அனைத்து ஆசைகளையும் கைவிட்ட ஒருவர் ஆசைகளிலிருந்து விடுபட்டு உரிமை உணர்வு அனைத்தையும் கைவிட்டவர் மற்றும் தவறான அகங்காரம் இல்லாதவர். அவரால் மட்டுமே உண்மையான அமைதியை அடைய முடியும். எஸ்மா 72 படிங்க. எஸ்மா இது காயத்ரி மாதாஜி. ஓகே, காயத்ரி மாதாஜி இல்லை. படிங்க. ஏஷா பிரஹ்மி ஸ்திதி பார்த்த நைனாம் பிராப்ய விமுஹ்யதி ஸ்தித்வாஷ்யாம் அந்த காலேபி பிரஹ்ம நிர்வாணம் உச்யதி. அதுதான் ஆன்மீக மற்றும் தெய்வீக வாழ்க்கையின் வழி. இதை அடைந்த பிறகு ஒரு மனிதன் குழப்பமடைவது இல்லை. ஒருவர் மரண நேரத்தில் கூட எவ்வாறு நிலை பெற்றால் ஒருவர் கடவுளின் ராஜ்யத்தில் நுழைய முடியும். அதனால அவளுக்கு அதெல்லாம் தெரியும். மரண நேரத்துல கூட அவ பகவானோட பேர் நுழைஞ்சிட்டு நீ கடைசி நிமிஷத்துல காலத்துல சொன்னா கூட உனக்கு அஜாமிலாவெல்லாம் உங்களுக்கு கதை தெரிஞ்சிருக்கும். அவன் கடைசி காலத்துல புள்ளப்புக்கு பேரை வச்சு அதை சொன்னதுனால அவர் பகவான் கிட்டக்கு போய் சேர்ந்தார் இல்லையா? கொஞ்ச நாளைக்கு இருந்துட்டு அப்புறமா பகவான் கிட்டக்கு போய் சேர்ந்தார். அந்த மாதிரி பகவான் இன்னைக்கே ஆரம்பிக்கலாம் நம்ம தீவிரமா. அதனால நமக்கு என்னைக்கு நமக்கு மரணம் வரப்போறதுங்கிறது நமக்கு தெரியாது. அதனால எல்லா நாளுமே இன்னிலேருந்தே ஆரம்பிச்சாக்க என்னைக்கு வருதோ அது வரைக்கும் நம்ம பண்ணிட்டு இருக்கலாம். பண்ணிட்டு இருந்தா நல்லபடியா பகவானோட ராஜ்யத்துல நுழைய முடியும். இது பக்கத்துல போட்டுக்கிறது. இந்த படத்துல யாருக்கு ஆச்சாரியர் தானே படிச்சோமே இப்போ? கௌரவ் கிஷோர் தானே? ஹரே கிருஷ்ணா. உட்காந்துருக்க பக்தி வினோத தாக்ஷு. ஓகே, சாப்டர் 2 இதோட 72 ஸ்லோகத்தோட முடிஞ்சது. அர்ஜுனனுடைய சந்தேகங்கள், அவனது சரணடைதல், ஞானம், போராடு, ஆன்மாவிற்கு மரணம் இல்லைன்னு படித்தோம். கர்மகாண்டம், சண்டை. ஏனென்றால் கடமையுடன் போராடுவதே ஆதாயங்கள் வருகின்றன, சண்டையிடாமல் இருப்பதால் இழப்புகள் வருகின்றன. புத்தியோகம், நிஷ்காம கர்மா, சண்டையிடு ஆனால் எந்த எதிர்வினையும் இல்லாமல் சண்டையிடு. சித்த பிரஜா, போராடு, கிருஷ்ண உணர்வில் நிலைத்தது அப்படின்னு சொல்லித்தரார். ஸோ இதோட இந்த சாப்டர் முடிஞ்சிட்டு வாஞ்சா கல்பது ரூபஸ்ய கிருபா சித்துபி ஏவச்ச பதிதானாம் பாவனேபியோ வைஷ்ணவேபியோ நமோ நமக. ஹரே கிருஷ்ணா மாதாஜி.
ஓம் தத்சதிதே ஸ்ரீமத் பகவத்கீதாசு உபனிஷஸ்து பிரம்ம வித்யாயாம் யோகசாஸ்திரே ஸ்ரீ கிருஷ்ணார்ஜுன சம்வாதே சாங்கிய யோகோ நாம திருத்தியோ அத்தியாயः. ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ணா ஹரே ஹரே, ஹரே ராமா ராம ராம ஹரே ஹரே. மதஜி, பத்ம புராணத்துல என்ன சொல்லியிருக்கான்னு படிக்கிட்டா மதஜி? படிங்கம்மா, நான் இது ஆஃப் பண்ணல, நான் லைட் போட்டு வரேன், நீங்க படிங்க. பத்ம புராணத்தில் அளிக்கப்பட்ட ஸ்ரீமத் பகவத்கீதையின் 2வது அத்தியாய பாராயண பலன்கள். ஆத்ம ஞானம் பெற. தெற்கில் புரந்தரம் என்ற இடத்தில் வாழ்ந்து வந்த தேவசர்மா என்ற அந்தணன் தன்னுடைய கடமைகளை சரிவர செய்தும் மன நிம்மதி அடையாததால் ஒரு ரிஷியிடம் சென்று தன் மனம் அமைதி பெற வழியை கேட்டான். ரிஷியோ அவரை மித்ரவான் என்ற ஆடு மேய்ப்பவனை சென்று காணுமாறு அறிவுறுத்தினார். அவரின் அறிவுரைப்படி மித்ரவானை சந்தித்து ரிஷி கூறியதை கூற அதற்கு மித்ரவான் ஒரு கதையை கூறினான். அதாவது, கோதாவரி கரை அருகில் ஒரு வேத விற்பன்னர் இருந்தார். அவர் பிறரிடமிருந்து வெகுமதிகளை கேட்டு வாங்கிக் கொள்வார். ஆதலால் அவர் நரகம் சென்று கீழ் ஜாதியில் பிறந்து தவறான பெண்ணை மணந்து கொண்டார். அவள் தீய சக்தியாக மாறி காட்டில் திரியும் போது ஒரு வேடனை உண்டுவிட்டாள். அதன் பயனாக நரகம் சென்றாள். பிறகு வேடன் புலியாகவும் அந்த பெண் ஆடாகவும் பிறந்தன. ஆடு மித்ரவானின் மந்தையில் சேர்ந்தது. ஒரு நாள் அதை கண்ட புலி பழைய பகையின் காரணமாக ஆட்டை கொல்ல அதன் மேல் பாய்ந்தது. அப்பொழுது அந்த ஆடு வா என்னை புசி என்றது. அதற்கு புலி, இல்லை, இப்போது நான் என் பகைமை உணர்ச்சியை மறந்து விட்டேன், இனி நாம் நண்பர்களாக இருப்போம் என்றது. இது எப்படி நடந்தது என்று கேட்க அதற்கு மித்ரவான் இவ்விருவருடன் கூடி அருகில் இருக்கும் குரங்கை அணுக குரங்கு அதற்கான கதையை இவ்வாறு கூறியது. சுகர்மன் என்னும் பிராமணன் நாளும் கோதாவரி நதியில் நின்று ரெம்பகேஸ்வரை பூஜிப்பான். அதை கண்ட ஒருவர், தாங்கள் இந்த பூஜையை எதற்காக செய்கிறீர் என்று கேட்க ஆத்ம ஞானம் பெற என்று கூற அந்த வழிபோக்கன் பகவத்கீதையின் 2வது அத்தியாயத்தை அருகில் இருக்கும் ஒரு கல்லில் செதுக்கி அதை படிக்கும்படி கூறினான். சுகர்மனும் அதை படித்து ஆத்ம ஞானம் பெற்றான். ஆகையால் இந்த இடத்தில் எந்த ஒரு பிராணியும் பகைமையை பாராட்டுவது இல்லை. ஆகவே கீதையின் 2வது அத்தியாயத்தை பாராயணம் செய்தால் நமது மனதில் ஆத்ம ஞானம் பெருகி பகைமை உணர்வே தோன்றாது. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ண மாதாஜி.